ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. முடிச்சிட்டீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, முடிச்சிட்டேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நான் மியூட்லயே பேசிட்டு இருக்கேன். மாதாஜி வந்துட்டாங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஆரம்பிச்சிடலாமா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஆரம்பிச்சிடுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். இந்த 3 மணி செஷனுக்கு வந்திருக்க அனைத்து பக்தர்களையும் ஐஸ்கான் மங்களூர் சார்பா அன்போட வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம பார்க்க போறது அத்தியாயம் 11, விஸ்வரூப சந்தர்சன யோகா அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது பகவான் கிருஷ்ணருடைய பிரபஞ்ச தோற்றம், பிரபஞ்ச வடிவம், யுனிவர்சல் வடிவம் அப்படின்னு எப்படி வேணாலும் நம்ம சொல்லிக்கலாம். அவருடைய உலகளாவிய அந்த வடிவத்தை நம்ம இன்னைக்கு அதை பத்தி படிக்க போறோம். ரொம்ப அருமையா இருக்கும். நம்ம நேற்று வாயால என்னென்ன சொன்னாரோ அதையெல்லாம் நம்ம இப்ப கண்ணால பார்க்க போறோம். அந்த மாதிரி ஒரு தோற்றம் அர்ஜுனனுக்கு கிடைச்சது. அது வழியா நமக்கும் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த தினம் இறைவனை நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தாவை வணங்கிட்டு நம்ம போடலாம்.
இஸ்கான் மங்களூருக்கு நம்ம அனைவரும் சார்பா நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுருன்மீலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकम्. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते. तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे अशत्यादेशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे. हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे. हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा. हरे कृष्णा डिவோட்டீஸ். நம்ம நேத்தி என்ன பார்த்தோம்? அது 10வது சாப்டர்ல பகவானுடைய வைபவங்கள் பத்தி நிறைய பிடிச்சோம். அவருடைய விபூதி யோகம் அப்படிங்கிற தலைப்புல அது என்ன பார்த்தோங்கிற ஷார்ட்டா லேசா பார்த்துட்டு போயிடலாம். 10.1ல இருந்து 7 வரையிலும் என்ன பார்த்தோம்? கிருஷ்ணர் அறியப்படாதவர், யாராலையும் புரிந்து கொள்ள முடியாதவர். அவர் தேவகியோட கருவுல இருக்கும் பொழுதும் அந்த மதுராவின் சிறையில தேவர்களும் பிரம்மாவும் சிவபெருமானும் நாரதரும் மற்றும் உள்ள தேவர்கள் எல்லாரும் என்ன செய்யறாங்க? அவரை அவர் எப்ப பிறப்பாரு, எப்ப தோன்றுவாரு, அவரை தரிசிக்கணும்னு காத்து கிடக்குறாங்க. அந்த அளவுக்கு யாராலும் புரிந்து கொள்ள முடியாதவரா இருக்கிறாரு. அப்படியும் ஆனாலும் என்ன ஆதாரமானவர், அனைவருக்கும் ஆதாரம். இந்த உலகம் தோன்றதுக்கு காரணம் யாரு? பகவான் கிருஷ்ணர். அவர் எப்படி செய்யறாரு? ஒரு விளையாட்டு போல இந்த உலகத்தை படைச்சு காத்து அழித்து எல்லா விதமான செயல்களையும் செய்யறாரு அப்படிங்கறதே நம்ம பார்த்தோம். அடுத்தது 10.8ல இருந்து 11 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள் தூய பக்தியின் பகவத்கீதையின் சாராம்சம். முக்கியமா பகவத்கீதை ஃபுல்லாவே என்னத்தை சுத்தி சொல்லி இருக்குன்னா, களங்கமற்ற தூய அன்பு, பகவான் மேல வைக்கக்கூடிய பக்தி, அதை பத்தி தான் பேசுது. அதுலயும் இந்த 4 ஸ்லோகங்கள் முக்கியமான 4 ஸ்லோகங்கள் சதுர் ஸ்லோகின்னு சொல்லக்கூடியது. இது எதை பத்தி சொல்லுது? பகவானுக்கும் நமக்கும் உள்ள சம்பந்தம். அப்புறம் அபிதையானா நம்ம அவருக்கு செய்யக்கூடிய பக்தி தொண்டு. அப்புறம் பிரயோஜன்கிறது அந்த பக்தி தொண்டு செய்யறதுனால இந்த உயிர்வாழிகள் அடையக்கூடிய நன்மை. என்ன நன்மை? இறைவனுடைய உலகத்துக்கு செல்லுதல், முக்தி பெறுதல். அதுதான் அதை பத்தி நம்ம அதுல பார்த்தோம். அடுத்தது 12ல இருந்து 18 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல அர்ஜுனன் கிருஷ்ணரின் உச்சநிலையை ஏற்றுக்கொள்கிறான். அவர் சொல்லக்கூடிய அவருடைய ஆற்றல்கள், அவருடைய அறிவு எல்லாத்தையும் பார்த்து அவருடைய திறமை, அவருடைய வைபவங்கள் இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு என்ன செய்யறான்? நீயே பரபிரம்மம் பரந்தாமன் அப்படின்னு அர்ஜுனன் ஏத்துக்கிறான். இதுக்கு முன்னாடி எத்தனையோ முனிவர்கள் சொல்லி இருக்கிறாங்க. இப்ப பகவான் கிருஷ்ணர் வாயாலேயே அவர் கேட்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு? உமது வாயால் கேட்கும் பொழுது மிகவும் அமிர்தத்தை சுவைப்பது போல இருக்கின்றது அப்படின்னு கேட்கிறாரு. அதனால அவர்கிட்ட கேட்கிறாரு. எல்லாமே என்னென்ன கேட்கிறாரு? உங்களுடைய வைபவங்களை பத்தி சொல்லுங்க அப்படின்னு பகவான்கிட்ட அவரு கேட்கிறாரு. பகவான் என்ன செய்யறாரு? உடனே சொல்றாரு. 19ல இருந்து 42 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல நம்ம 4 ஸ்லைடு கிட்டத்தட்ட நம்ம பார்த்தோம். அவருடைய விபூதிகளை பகவான் விவரிக்கிறது. எதுல நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. சேனாதிபதிகள்ல நான் தான் கார்த்திகை என்கிறாரு.
அப்புறம் 11 ருத்திரர்கள்ல நான் சிவபெருமானா இருக்கிறேங்கிறாரு. அஷ்டவசுக்கள்ல நெருப்பா அக்னியா இருக்கிறேங்கிறாரு. அப்புறம் 12 ஆதித்யர்கள்ல வாமனர் அதுவா விஷ்ணுவா நான் இருக்கிறேன் அப்படிங்கிறாரு. ஒண்ணு ஒண்ணா நம்ம பார்த்தோம். பார்க்கடல்ல இருந்து தோன்றிய உச்சேஸ்ரவம், அப்புறம் வந்து அந்த இந்திரனுடைய பட்டத்து யானையா இருக்கக்கூடிய ஐராவதம், அது இல்லாம நான் மரங்கள்ல சிறந்ததா இருக்கக்கூடிய ஆலமரம், அசையும் மலை வந்து இமயமலை, அசையாத மலை மேருமலை, அதுவும் நான் தாங்கிறாரு. 4 வேதங்கள்ல சாம வேதம், அதுவும் எப்படிப்பட்ட வேதம்? பிரகசாமமா இருக்கிறேன் அப்படிங்கிறாரு. இப்படி இந்த உலகத்துல இருக்கிற மனிதர்கள்ல மன்னன், எல்லார்கிட்ட இருக்கக்கூடிய திறமை, அந்த மாதிரி புகழத்தக்க, அழகுமிக்க, அறிவுள்ள எல்லாமே வந்து யாரு? பகவான் கிருஷ்ணர் அப்படிங்கிறத அவருடைய விபூதிகளை சொல்றாரு. சொல்லிட்டு என்ன சொல்றாரு? இதெல்லாம் வந்து என்னுடைய ஆற்றல்கள்ல இருந்து, அதாவது அவர்கிட்ட இருக்க ஆற்றல்கள் அளப்பரியது. அப்படிப்பட்ட ஆற்றல்கள்ல ஒரு சிறு பொறி, என்னுடைய தேஜஸின் சிறு பொறியை தான் உனக்கு நான் சொன்னேன் அர்ஜுனா அப்படின்னு வந்து சொல்றாரு. இவ்வளவும் நீ தெரிஞ்சுக்கணும்னு என்ன அவசியம்? ஒன்றும் தேவையே கிடையாது. அது வந்து ஏன்னா இதை வந்து சொல்லணும்னா வந்து சொல்றதுக்கான டைமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லி இது நீ இதை தெரிஞ்சுக்கிறதுனால என்ன ஆக போகுது? உன்னுடைய இது கடமையானா போரிட்டுதலை செய்ய, உன்னோட கடமை அதுதான். நீ அதை என்ன திருப்திப்படுத்து அப்படின்னு வந்து பகவான் வந்து சொல்றாங்க. அது வரையிலும் நம்ம வந்து நேற்று பார்த்தோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது 11வது சாப்டர். இது வந்து அவர் என்னன்னா வந்து பகவான் வந்து தன்னுடைய இந்த உலகத்திலையும் ஆன்மீக உலகத்திலையும் எப்படி எப்படி எல்லாம் அவர் தோற்றம் கொடுத்தாரோ அந்த நிலைகள் அவருடைய உடல்ல வந்து நம்ம பார்க்க போறோம். அததான் வந்து விஸ்வரூப தோற்றம் அப்படின்னு சொல்லுது, யூனிவர்சல் ஃபார்ம். அதுல வந்து அவர் சொன்ன அவருடைய அங்கங்கள்ல எப்படி எப்படி எல்லாம் அடங்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இப்ப வந்து அதோட ஷார்ட் சம்மரி இங்க கொடுத்துருக்குறாங்க. 11.1 இருந்து 4 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல அர்ஜுனர் வந்து என்ன செய்யறாரு? தனது யுனிவர்சல் வடிவத்தை காட்டும்படி கிருஷ்ணரிடம் கோருகிறார். அர்ஜுனர் வந்து கேட்கிறார், வேண்டுகோள் வைக்கிறாரு. நீங்க வந்து நேத்தி 10வது சாப்டர்ல படிச்சதெல்லாம் அவர் வாயால கேட்டது. இப்ப அது கண்ணால பார்க்கணும்னு அவர் ஆசைப்படுறாரு. அந்த விஸ்வரூப தோற்றத்தை காட்டும்படி வேண்டுகோள் வைக்கிறாரு. அதை பத்தி 5ல இருந்து 8 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல பகவான் கிருஷ்ணர் தனது உலகளாவிய வடிவத்தை விவரிக்கின்றார். அவரே வந்து என்னென்ன பாரு அப்படின்னு வந்து சொல்லுவாரு. என்னோட உலகில் என்னென்ன இருக்கு நீ பாரு அப்படின்னு அவர் திருவாயால சொல்றத சொல்லியிருக்கிறாங்க. 9ல இருந்து 14 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல யுனிவர்சல் வடிவத்தின் அர்ஜுனனின் பார்வை, அவர் வந்து பாக்குறாரு, அந்த தோற்றத்தை பாக்குறாரு. அவருடைய பார்வையில என்னென்ன தெரியுது அதான் பத்தி பார்க்க போறோம். அநேக அற்புத தர்ஷனம், அற்புதமான அந்த தர்ஷனத்தை காட்டுறாரு. அதை வந்து அர்ஜுனர் பாக்குறாரு. 15ல இருந்து 31 வரையிலும் அர்ஜுனனின் யுனிவர்சல் வடிவத்தின் அனுபவம், அதை பாக்குறதுல அவருக்கு என்னென்ன அனுபவங்கள் உண்டாகுது அர்ஜுனனுக்கு அப்படிங்கிறத பத்தி விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க. 32ல இருந்து 34 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல கிருஷ்ணரின் பதில். அர்ஜுனன் வந்து கேட்கிறாரு, நீங்க யாரு அப்படின்னு கேட்கிறாரு. அப்பதான் அவர் சொல்றாரு, காலோஸ்மி அப்படின்னு வராரு. லோக்ஷய கிருத் விருத்தோ, இந்த உலகத்தை அழிக்க வந்திருக்கக்கூடிய காலம் நான் அப்படின்னு வந்து பதில் சொல்லுவாரு. அது இதுல சொல்லப்பட்டிருக்கு. 35ல இருந்து 46 வரையிலும் அர்ஜுனனின் ஜபங்கள். ஜபம்னா என்ன? பிரார்த்தனை. அவர் வந்து இந்த தோற்றத்தை பார்த்துட்டு பயமும் வந்துருது அவருக்கு. பயத்துல என்ன செய்யறாரு? பகவான்கிட்ட பிரார்த்தனை எல்லாம் பண்றாரு. அதை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. 47ல இருந்து 55 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல கிருஷ்ணரை பார்க்க என்ன தேவை? தூய பக்தி தேவை. அந்த பக்தியை பத்தி, அதாவது அனன்ய பக்தி, பக்தா து அனன்ய சக்யா, அந்த பத்தி விவரமா அதுல கொடுத்திருக்கிறாங்க. அது எல்லாமே நம்ம வந்து விவரமா படிக்க போறோம். இன்னைக்கு எனக்கு யார் ஸ்லோகம் வாசிக்க போறீங்க? ஹரே கிருஷ்ணா. நான் சொல்றேன். பிரபு, நேத்தி நீங்க வாசிச்சீங்க இல்லையா? வேற யாரும் இல்லைன்னா எனக்கு சொல்லு, நான் சொல்றேன். மாத்தி வேற யாருக்காவது வாய்ப்பு கொடுக்கலாம். நான் வாசிக்கிறேன் மாதாஜி, யாரும் வாசிக்கலன்னா வாசிங்க மாதாஜி. நான் நிறைய இருக்க ஸ்லோகங்கள்ல சிலது நான் கட் பண்ணிடுவேன். நான் சொல்றதை மட்டும் நீங்க வாசிச்சுட்டு வாங்க. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஃபர்ஸ்ட் ஸ்லோகா வாசிக்கவா மாதாஜி? வாசிங்க. ஓகே. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமஹ.
अथ एकादशोऽध्यायः अर्जुन उवाच मदनुग्रहाय परमं गुह्यमध्यात्मसंज्ञितं यत्त्वयोक्तं वचस्तेन मोहोऽयं विगतो मम. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் கூறினான், ஆன்மீகம் சம்பந்தமான பரம ரகசியங்களை அன்புடன் எனக்கு வழங்கியுள்ளீர். தங்களது இத்தகைய அறிவுரைகளை கேட்டதால் இப்போது எனது மயக்கம் தெளிந்து விட்டது. அது வந்து நேத்து சாப்டர்லயே நம்ம பார்த்தோம். அவர் வந்து என்ன செய்யறாரு, அர்ஜுனர் வந்து சொல்றாரு, நீயே பரம் பிரம்மம் பரந்தாமன் அப்படின்னு ஏத்துக்கிறாரு. அவர் பகவானுடைய விபூதி மகிமைகள், அவருடைய ஆற்றல்கள் அதெல்லாம் தெரிஞ்சோன்னா அப்பவே அவர் சொல்லிடுறாரு. அவருடைய கட்டுப்பாட்டுக்கு அவர் வந்துடுறாரு. ஆன்மீகம் சம்பந்தமான பரம ரகசியங்கள் நம்ம வந்து செகண்ட் சாப்டர்ல இருந்து நிறைய ரகசியங்கள் பார்த்துக்கிட்டே வர்றோம். வந்து சாங்கிய யோகா பார்த்தோம். அடுத்தது 7th சாப்டர், அப்புறம் 8th சாப்டர்ல எல்லாமும் வந்து பகவானுடைய விபூதிகளை பத்தி சொல்லப்பட்டிருந்தது. மிக ரகசியமானது அப்படின்னா பக்தி தொண்டு அப்படின்னு நம்ம வந்து 7th சாப்டர்லயே படிச்சோம். 9th சாப்டர்ல வந்து மிக மிக ரகசியம் குஹ்யம் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்தோம். இப்படி நிறைய ரகசியங்கள் எப்படிப்பட்டது, பகவானுக்கு களங்கமற்ற அந்த பக்தி தொண்டை பத்தி தான் அதுல எல்லாமே சொல்லப்பட்டிருக்கு. அது எல்லாத்தையும் யாரு அன்போட வந்து பகவான் கிருஷ்ணன் இங்க சொல்லிட்டாரு. இவ்வளவு கேட்டதுக்கு அப்புறம் என்னுடைய மயக்கம் தெளிந்து விட்டது, நான் அப்ப எப்படி இருக்கிறேன், தெளிவோட இருக்கிறேன் அப்படின்னு வந்து அர்ஜுனர் வந்து சொல்றாரு. மாதாஜி 2 and 3. ओके माताजी. भावाप्ययौ हि भूतानां श्रुतौ विस्तरशो मया त्वत्तः कमलपत्राक्ष माहात्म्यम् अपि चाव्ययम्. हरे कृष्ण. தேர்ட் படிச்சு. ओके. एवमेतद्यथार्थत्वम् आत्मानं परमेश्वरं द्रष्टुमिच्छामि ते रूपम् ऐश्वरं पुरुषोत्तम. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. கமல பத்ராட்ச தாமரை கண்களை உடையவரே அப்படின்னு சொல்றாரு பகவானா. சொல்லி என்ன சொல்றாரு, ஒவ்வொரு உயிர்வாழின் தோற்றம் மற்றும் மறைவினை பற்றி உம்மிடமிருந்து விவரமாக கேட்டேன் நான். எதுல பார்த்தோம், 7th சாப்டர்ல இந்த பிரபஞ்சம் எப்படி படைக்கப்படுது, பூமிரானோ அனோல வாயுன்னு வரும். அதாவது இந்த நீர் நெருப்பு காற்று ஆகாயம் மற்றும் வந்து அந்த பஞ்சபூதங்கள் மற்றும் மனம் புத்தி அகங்காரம் சொல்லக்கூடிய அவருடைய 8 சக்திகள் வந்து பகவான்கிட்ட வந்து பிரிந்து வந்த 8 ஜட சக்திகள் அப்படின்னு வந்து சொல்லுவாரு பகவான். அதுக்கு அப்பாற்பட்டு என்ன இருக்குது, ததா சக்தியா இருக்க உயிர்வாழிகள் இங்க இருக்குது. இந்த மாதிரி அவர் எப்படி சொன்னாரு, தோற்றம் எப்படி வருது அப்படிங்கறத பத்தி அந்த 7th சாப்டர்ல நம்ம படிச்சோம். உயிர்வாழிகள் தோற்றம், பிரபஞ்ச தோற்றம் எல்லாமே படிச்சோம். அப்புறம் மறைவு 8வது சாப்டர்ல உயிர்வாழிகள்லாம் எப்படி மறைஞ்சு இறைவன்கிட்ட போய் அடைக்கலம் புகுறாங்க, எந்த நிலையில வந்து எந்த யோகம் செஞ்சவன் எங்க போறாங்க, தூய பக்தர்கள் எங்க இறைவனை வந்து எப்படி அடையிறாங்க அப்படிங்கறதையும் நம்ம வந்து உத்தராயணத்துல போற உயிர், தட்சிணாயனத்துல போற உயிர் அதெல்லாம் வந்து நம்ம படிச்சோம். ஆக தோற்றம் மற்றும் மறைவினை பற்றி உம்மிடந்து விவரமாக கேட்டானால் தற்போது உமது அழிவற்ற பெருமைகளை உணர்ந்துள்ளேன். பகவானுடைய பெருமையெல்லாம் இப்ப உணர்ந்துட்டாரு. உணர்ந்ததுனால என்ன சொல்றாரு, உத்தம புருஷரே உன்னத உருவே, அவரை வந்து குளோரிபிகேஷன் பண்றாரு. நான் தங்களை தங்களுடைய உண்மை நிலையில் என்னும் காண்கிறேன். உண்மை நிலையே பகவானுடைய உண்மை நிலை எதுனா 2 கரங்கள் கொண்ட அந்த கிருஷ்ண ரூபம் தான். அதை வந்து அர்ஜுனர் பார்த்ததா சொல்றாரு. என்ற போதிலும் தங்களை பற்றி தாங்களே விளக்கியபடி இப்ப வந்து அதுல என்னென்ன சொன்னாரு, 10th சாப்டர்ல அவருடைய வைபவங்களை பத்தி நிறைய சொன்னார் இல்லையா. இந்த உலகத்துல நான் இன்னென்னவா இருக்கேன், நீரில் சுவையா நெருப்பில் ஒளியா எல்லாம் இருக்கிறேன்னு 7th சாப்டர்ல சொன்னாரு. அந்த நிலை விளக்கியபடி இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்குள் தாங்கள் எவ்வாறு உட்புகுந்து உள்ளீர், இந்த பிரபஞ்சம் முழுக்க எப்படி இருந்து நீங்க விரிஞ்சு பறஞ்சு நிக்கிறீங்க அப்படிங்கிறத நான் காண விரும்புகின்றேன். உமது அந்த ஐஸ்வர்ய ரூபத்தினை காண நான் ஆவலுடன் உள்ளேன். அது வந்து பகவானுடைய அந்த பிரபஞ்ச தோற்றத்தை பார்க்க அவருக்கு ஆவலா இருக்கு. அததான் வந்து இங்க அந்த இடத்துல அவர் சொல்றாரு. பகவான் என்ன அர்ஜுனுடைய இதயத்துக்குள்ள பரமாத்மாவா உள்ள அவருக்குள்ளேயும் இருக்கிறாரு. அவருக்கு தெரியும் இது வந்து அர்ஜுனனுடைய ஆசை அல்ல, இது வந்து அடுத்தவங்களுக்காக, அதாவது உலகத்துல இருக்க நமக்காக அவர் கேட்கிறாரு அப்படின்னு. ஏன்னா பிற்காலத்துல வரக்கூடிய மக்கள் என்ன செய்யறாங்க, பகவான் கிருஷ்ணரை ஒரு இறைவனே நம்ப மாட்டேங்கிறாங்க. சாதாரண மானிடர் அப்படின்னு சொல்லக்கூடிய நாத்திகர்கள்லாம் இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா நான் தான் கடவுள்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய
இந்த காலகட்டத்துல போலிச்சாமியார்கள்லாம் நம்ம பாக்குறோம். இப்ப அவங்கள்ட்ட போய் நம்ம வந்து இறைவனை பகவான் கிருஷ்ணர் வந்து விஸ்வரூப தோற்றம் எடுத்தார், நீ எடு அப்படின்னு சொன்னா அவங்க எல்லாம் எங்க போயிடுவாங்க? ஓடியோ போயிடுவாங்க. அவர் தூக்குன மாதிரி கோவர்த்தனகிரியை தூக்கு அப்படின்னு சொன்னா ஓடி போயிடுவாங்க. கடவுள் கடவுள்னு சும்மா சொல்லிக்குவாங்க. அவங்கள்ட்ட இருக்க அந்த அஷ்டமா சித்தியை வச்சுட்டு அவங்க என்ன செய்வாங்க? தண்ணியை வரவழைக்கிறது, விபூதி வரவழைக்கிறது அப்படின்னு சில சில சித்து வேலைகள் செய்வாங்க. ஆனா உண்மையா பகவான் செஞ்ச அந்த தோற்றத்தை வந்து அவங்களால செய்ய முடியாது. அது வந்து மத்தவங்க போலி மனிதர்களுக்காகவும் நாத்திகர்களுக்காகவும் சாதாரண புரிஞ்சு கொள்ள முடியாத நமக்காகவும் தான் என்ன செய்யறாரு அர்ஜுனன் இந்த இடத்துல விஸ்வரூப தோற்றத்தை கேட்கிறாரு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 4 and 5. ஓகே மாதாஜி. ஸ்ரீ 4 படிச்சுட்டேன் மாதாஜி. ஓகே, இல்ல படிக்கல. மன்யசே யதி தச்சக்யம் மயா द्रष्टुमिति பிரபோ யோகேஸ்வர ததோ மே த்வம் தர்ஷயாத்மானம் அவ்யயம். ஸ்ரீ பகவானுவாச்ச பஷ்ய மே பார்த்த ரூபாணி சதசோத சஹஸ்ரஷः நானாவிதானி திவ்யானி நானாவர்ணாக்ருத்தீனி ச. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்ப என்ன செய்யறாரு? உமது விஸ்வரூபத்தை என்னால் பார்க்க முடியும் என்று நினைத்தால், அவர் சொல்லும் பொழுதே நான் வந்து உங்க விஸ்வரூபத்தை பார்த்துருவேன் அப்படின்னு தனக்குள்ள ஒரு அகங்காரம் இல்லை. அவர் வந்து அவர் பார்க்கறதுக்கு எனக்கு அந்த வாய்ப்பு இருக்கா, எனக்கு அந்த கண்கள் இருக்கா, என்னால பார்க்க முடியும்னு நீங்க நினைச்சா அப்படின்னு பகவான்கிட்ட என்ன செய்யறாரு? யாசிக்கிறார், கருணையோட யாசிக்கிறாரு. எம்பெருமானே, எல்லா யோக சக்தியில் இறைவனே, அந்த எல்லையற்ற விஸ்வரூபத்தை எனக்கு காட்டியறலும், எனக்கு பார்க்கறதுக்குரிய அந்த தகுதி இருந்ததுன்னா அந்த ரூபத்தை எனக்கு காட்டுங்கள் அப்படின்னு வந்து பகவான்கிட்ட எப்படி இருக்கிறாரு? பணிவோட வேண்டுகோளா அந்த இடத்துல வைக்கிறாரு. தன்னுடைய சக்தியை அவர் அந்த இடத்துல எனக்கு முடியும், என்னால பார்க்க முடியும் அப்படின்னு அது வெளிப்படுத்தல. அது இங்க சொல்லப்பட்டிருக்கு. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார். பகவான் சொல்றாரு, பிரதாவின் மகனே, எனது அன்பு அர்ஜுனா, லட்சக்கணக்கான வடிவில் பலதரப்பட்ட நிறத்துடன் தோன்றும் எனது பல்வகையான திவ்ய ரூபத்தினை, எனது வைபவத்தினை இப்போது காண்பாயாக. அவர் ஒண்ணு ஒத்துக்கிறார். பக்தனா இருக்கிற அர்ஜுனன் கேட்ட உடனே அவர் என்ன செய்யறாரு? நான் காட்டுறேன். ஆனா எப்படி இருக்கு? லட்சக்கணக்கான வடிவில், அதாவது நம்மளால எண்ணிக்கையிலே அடங்காத அளவுக்கு அத்தனை நிறங்கள். நமக்கு வந்து 7 வண்ணம் தான் நமக்கு தெரியும், வானவில்லின் 7 வர்ணம்னு. ஆனா அங்க எப்படி இருக்கு? பலதரப்பட்ட நிறத்தோட பல வகையான திவ்ய ரூபத்தோட அவருடைய வைபவங்களை அவர் காட்ட ஒத்துக்கிறாரு. பாரு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு என்ன கொடுக்குறாரு? திவ்ய கண்களை கொடுக்குறாரு. எல்லாரையும் இப்ப பாத்தீங்கன்னா அதுல பாத்தீங்கன்னா ஒரு கண்ணாடி போட்டிருக்காங்க. இது வடிவத்தை பார்க்க முடியுமானா நிச்சயமா முடியாது. நமக்கெல்லாம் வந்து அந்த தகுதியே கிடையாது, நம்ம கண்களுக்கு அந்த சக்தியும் கிடையாது. பகவான் என்ன செய்யறாரு? இந்த இடத்துல அவங்க அர்ஜுனனுக்கு ஒரு திவ்ய கண்களை கொடுக்கிறார். அந்த கண்கள் மூலமா தான் அதை வந்து பார்க்க முடியும். பாத்தீங்கன்னா இப்ப நம்ம தியேட்டருக்கு போனோம்னா அங்க 3D அப்படின்னு ஒண்ணு கொடுப்பாங்க. ஹரே கிருஷ்ணா, கேக்குதா? கேக்குதுங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா, கேக்குது மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. அதாவது கண்ணாடி கொடுப்பாங்க. ஒரு படம், சில படங்கள் பார்க்க போனா 3D 4Dன்னு ஒரு கண்ணாடி மாட்டிக்கிட்டு தான் அங்க வந்து என்ன செய்யணும்? படம் பார்க்கணும். அது கண்ணாடி எடுத்துட்டு பார்த்தா பிளர்ரா தெரியும். நமக்கு வந்து அந்த உண்மையான அந்த காட்சியை நமக்கு கிளியரா தெரியாது. அது மாதிரி இப்ப அர்ஜுனனுக்கு வந்து திவ்ய கண்களை பகவான் வந்து கொடுக்கிறாரு. 6, 9 படிங்க மாதாஜி. பஷ்யாதித்யான் வசூன் ருத்ரான் அஸ்வினோ மருதஸ்ததா பஹூன்யத்ருஷ்ட பூர்வாணி பஷ்யாश्चर्याणि भारत. एवमुक्त्वा सञ्जय उवाच एवमुक्त्वा ततो राजन् महायोगेश्वरो हरिः दर्शयामास पार्थाय பரமம் ரூபமைஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து இன்னும் என்ன சொல்றாரு பகவான்? என்ன சொல்றாருன்னா, பாரதர்களில் சிறந்தவனே, என்னுடைய உருவத்தை பார். இதுல என்னென்ன இருக்கு? ஆதித்யர்கள், 12 ஆதித்யர்கள், அஷ்டவசுக்கள், 11 ருத்திரர்கள், அஸ்வினி குமாரர்கள், அப்புறம் மற்றும் இதர தேவர்கள், அப்புறம்
அனைவரையும் இங்கே பார், என்னுடைய உடல்ல அவங்க எல்லாம் இருக்கிறத நீ பாரு. இதற்கு முன்பு யாரும் கண்டிராத கேட்டிராத பல ஆச்சரியமான விஷயங்களையும் பார். இப்போ வந்து இந்த விஸ்வரூபம் வந்து அர்ஜுனனுக்கு தான் இவ்வளவு முழுமையா காட்டப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடியும் வந்து விஸ்வரூபம் வந்து காட்டப்பட்டிருக்கு. யாராருக்கு காட்டப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா, யசோதை தாயாருக்கு அவர் மண்ணு சாப்பிடும்போது அவர் வந்து வாயை தொற, மண்ணு சாப்பிட்டியா அப்படின்னு வந்து குச்சி எடுத்துக்கிட்டு வந்து கேட்பாங்க. இல்லம்மா நான் சாப்பிடவே இல்லைன்னு அவர் சொல்லுவாரு. ஆனா வாயை திறந்தா என்ன தெரியும், அண்ட சராசரங்களும் பார்த்து யசோதை வந்து மயங்கி விழுவாங்க. மயங்கி விழுந்த அடுத்த நிமிஷம் அவர் இந்த மாயை மறைச்சிருவாரு. அந்த மகா மாயை மூலம் மறைச்சோன்னா யசோதை எந்திரிச்சு மறந்துடுவாங்க. அப்படி ஒரு தரம் காட்டப்பட்டது. அப்புறம் வந்து பாண்டவர்களுக்காக பகவான் வந்து எங்க போறாரு, தூது போறாரு. அந்த கௌரவ சபைக்கு போகும்பொழுது துரியோதனன் வந்து என்ன பண்றான், தன்னுடைய வீட்டுக்கு விருந்துக்கு வர சொல்றான். அவரு வரமாட்டேன்ட்டு மறுத்துட்டு விதுரர் வீட்டுல போய் தங்குறாரு. மறுநாள் வந்து சபைக்கு வரும்பொழுது அவரை சிறைப்பிடிக்கணும்னு நினைச்சு அவன் என்ன பண்றான், பள்ளம் தோண்டி வச்சு அது மேல வந்து மறைவா இலையெல்லாம் என்னமோ போட்டு கம்பளம் எல்லாம் விரிச்சு அது மேல வந்து என்ன பண்றான், ஒரு ஆசனத்தை போட்டு அதுல வச்சா அந்த ஆசனம் நொடிச்சு உடைஞ்சு விழுந்து அவர் வந்து பாதாளத்துல விழட்டும், அவரை சிறைப்பிடிக்கணும்னு தப்பான எண்ணத்துல வச்சிருப்பான். யாரும் எந்திரிச்சு அவரை வரவேற்க கூடாது, மரியாதை கொடுக்க கூடாதுன்னு வேற கண்டிச்சு வச்சிருப்பான். ஆனா பகவான் கிருஷ்ணர் போனோன்னே எல்லாரும் ஆட்டோமேட்டிக்கா அவரை பார்த்தோன்னே எழுந்திரிச்சு வணக்கம் சொல்லுவாங்களாம். அவங்களால முடியாது எழுந்திருக்காம, அவ்வளவு மரியாதை. அப்ப வந்து அந்த சேர்ல வந்து அவர் உட்காரும் போது அவருக்கா தெரியாது, பகவானுக்கா தெரியாது இவனுடைய எண்ணம். அவர் உட்கார்ந்த அடுத்த நிமிஷம் சேர் வந்து உடைஞ்சு கீழே விழுது. ஆனா அவர் என்ன செய்யறாரு, அவர் பாதாளம் போகல, அவருடைய உடல் வளர்ந்துகிட்டே போகுது நீட்டமா. அந்த கீழே இருக்க சிறைச்சாலையில இருந்து அவருடைய தோற்றம் எப்படி ஜாண்டிக்கா வந்து வளர்ந்து நிக்குது. அது எதுக்காக காட்டப்பட்டது, அது துரியோதனனா கொஞ்சம் பயமுறுத்துறது, அவன் அகங்காரத்தை அடக்கணும் அப்படின்னு அவரை பயமுறுத்துறதுக்காக. யசோதை காட்டினது பாசத்துல காட்டினாரு அந்த இடத்துல. இங்க வந்து அவரை பயமுறுத்துறதுக்காக காட்டினாரு. இப்படி இன்னும் சில இடங்கள்லயும் அவருடைய விஸ்வரூப தோற்றம் காட்டப்பட்டது. அது பீஷ்மருக்கு கூட அந்த இறக்கும் தருவாயில அவர் காட்டப்பட்டதுன்னு சொல்றாங்க. இப்படி காட்டினாலும் ஆனா எங்கேயுமே வந்து இந்த அளவுக்கு அர்ஜுனனுக்கு காட்டப்பட்டது போல முழுமையான தோற்றம் வந்து எங்கேயுமே காட்டப்படல. இங்கதான் வந்து முழுமையா காட்டப்பட்டது. அதை வந்து பாரு அப்படின்னு பகவான் இங்க சொல்றாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு யாரு, சஞ்சயன். அவரு வந்து அரண்மனையில இருந்தபடி இங்க நடக்கிறதெல்லாம் பாக்குறாரு. அவருக்கும் வந்து அர்ஜுனன் பார்த்தது போல முழுமையா எல்லாம் பார்க்க முடியல. அவருக்கும் கொஞ்சம் பிளரா கொஞ்சம் ஓரளவுக்கு தான் தெரியுது. நம்ம டிவியில பார்த்தோம்னா எந்த அளவுக்கு நமக்கு தெரியுமோ அந்த அளவுக்கு தான் அவருக்கு வந்து தெரியுது. இதெல்லாம் அவர் சொல்றாரு யாருக்கிட்ட, திருதராஷ்டிரன் சொல்றாரு. எல்லா யோக சக்திகளுக்கும் இறைவனாக விளங்கும் முழுமுதற் கடவுள் தமது விஸ்வரூபத்தை அர்ஜுனனுக்கு காட்டினார். வந்து பாருங்க, திருதராஷ்டிரனுடைய பதட்டமான அந்த நிலைய அவர் வந்து இதெல்லாம் கேட்கும் பொழுது அவருக்கு ஒரு பதட்டம் வருது. ஏன்னா பகவானே வந்து அந்த இடத்துல இருக்கிறாரு அப்படிங்கிறது கேட்டான்னு. அதுதான் இங்க சொல்லப்பட்டிருக்கு. 10 and 11 மாதாஜி. ஓகே மாதாஜி. अनेकवक्त्रनयनम् अनेकाद्भुतदर्शनम् अनेकदिव्याभरणम् दिव्यानेकोद्यतायुधम् दिव्यमाल्याम्बरधरम् दिव्यगन्धानुलेपनम् सर्वाश्चर्यमयं देवम् अनन्तं विश्वतोमुखम्. हरे कृष्ण. அந்த விஸ்வரூபத்துல அவர் வந்து அர்ஜுனர் பாக்குறாரு. என்னென்ன பாக்குறாரு, அநேக கண்கள், அநேக வாய்கள், அநேக அற்புதமான தரிசனங்கள். ஏன்னா அவருடைய உடல் இங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், சைட்ல அந்த பிக்சர்ல எத்தனை முகங்கள் இருக்கு, எத்தனை கண்கள் இருக்கு, எத்தனை வாய்கள் இருக்கு. ஒவ்வொரு முகத்துக்கும் 2 கண்கள், ஒரு வாய், 2 கைகள், 2 கால்கள். இப்படி பார்க்கும்பொழுது அது எல்லாமே வந்து அர்ஜுனனால பார்க்க முடியுது. அப்புறம் அதுல என்ன அணிஞ்சிருக்கிறாங்க, பற்பல தெய்வீகமான ஆபரணங்கள். இப்ப பகவான் பாத்தீங்கன்னா அவருடைய ஆபரணங்கள் தன்னுடைய உடல்லயே என்ன பண்ணுவாரு, அப்படியே நகைகளை பூட்டிக்கிட்டு இருப்பாரு. அந்த மாதிரி ஆபரணங்கள் அவர் வந்து எப்போதுமே அலங்கார பிரியர் இல்லையா பகவான், அந்த மாதிரி பூட்டிக்கிட்டு இருப்பாரு. இப்ப ஏகப்பட்ட உருவம் இருக்கு, அத்தனையிலயும் வந்து என்ன இருக்கு, ஆபரணங்கள் இருக்கு. அந்த ரூபம் திவ்யமான ஆயுதங்கள் பலவற்றை தாங்கி இருந்தது. பகவானுக்கே பஞ்சாயுதம் இருக்கும் கையில. அத அண்ணில ஒவ்வொரு ரூபத்துக்கும் இருக்கக்கூடிய அந்தந்த ரூபங்கள். இப்ப சிவன்டர்னா அவர்கிட்ட இருக்கக்கூடிய சூலாயுதம், அந்த மாதிரி பிரம்மாவுக்குன்னா அவர்கிட்ட இருக்க கையில, அப்படி முருகனுக்குன்னா அவர்கிட்ட இருக்க வேல், அப்படின்னு எல்லா உருவங்கள்ட்ட இருக்கக்கூடிய
ஆயுதங்களை தாங்கி இருந்தது. தெய்வீகமான மாலைகளையும் ஆடைகளையும் அணிந்திருந்த அவரது உடலில் அது அணியில என்னென்ன இருக்கு, ஆடை அணிகலன்கள்லாம் நிறைய, ஒவ்வொருத்தரும் கலர் கலரா வண்ண வண்ணமா ஆடைகள் அணிஞ்சிருக்கிறாங்க. அந்த இதுல வந்து உடல்ல வந்து என்ன இருக்குது, மாலை, வாசனை மிகுந்த அந்த மாலைகள்லாம் இருக்குது. அப்புறம் பல்வேறு திவ்யமான வாசனை பொருட்கள் உடல்ல வந்து சந்தனம், ஜவ்வாது அதெல்லாம் வேற பூசப்பட்டிருக்கு. இது எல்லாம் பார்த்தா ஒரே மனம் கமழுது, பல ரூபங்கள் கண்ணை பறிக்குது. அதை பார்த்துட்டு சொல்றாரு, அவை அனைத்தும் அற்புதமாக, பிரகாசமாக, எல்லையற்றதாக எங்கும் பரவி காணப்பட்டது. அவருடைய தோற்றம் வந்து இந்த இடம்னு இல்ல, பூமியை நிறைந்து அவர் வந்து விண்ணுக்கும் மண்ணுக்குமா விரிந்து பறந்து நிக்கிறாரு பகவான். அந்த தோற்றத்தை பார்த்துட்டு இவர் என்ன பண்றாரு, ஒரு ஆச்சரியமான நிலைக்கு இவர் போயிட்டு இருக்கிறாரு. 12-13 மாதாஜி. माताजी दिवि सूर्यसहस्रस्य भवेत् युगपदुत्थिता यदि भासदृशी सा स्यात् भासस्तस्य महात्मनः तत्रैकस्थं जगत्कृत्स्नं प्रविभक्तमनेकधा अपश्यद्देवदेवस्य शरीरे पाण्डवस्तदा. ஹரே கிருஷ்ணா. ஆகாயத்தில் பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரே சமயத்தில் உதயமானார். அப்புறம் பாருங்க, சகஸ்ரிய சூரிய, சகஸ்ரியனா 1000. ஒரு சூரியனை பார்க்கறதுக்கே நம்மளுடைய கண்கள் என்ன செய்யும், கூசும். சூரியனெல்லாம் பார்க்க வேணாம், சூரிய ஒளிக்கதிர் கூட நம்ம கண்களால பார்க்க முடியாது, கூசும். ஆனா அங்க எப்படி இருக்கு, பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள், ஏகப்பட்ட சூரியன் உதிச்சா எப்படி ஒளி பிரகாசமா இருக்குமோ அந்த நிலையில அவருடைய விஸ்வரூப தோற்றம் எப்படி இருக்குன்னா பிரகாசமா இருக்குது. கண்களை கூச செய்யக்கூடிய நிலையில அவருடைய உடல்ல இருந்து ஒளி வெள்ளம் வருது அப்படின்னு இங்க சொல்லப்படுது. அச்சமயத்தில் இறைவனுடைய விஸ்வரூபத்தில் பற்பல ஆயிரங்களாக பிரிந்திருந்த அகிலத்தின் பல்வேறு விஸ்தாரங்களை எல்லாம் ஒரே இடத்தில் அர்ஜுனனால் காண முடிந்தது. அவர் இருக்கிறது எங்க இருக்கிற, அந்த 2 படைகளுக்கு நடுவுல தேர்தட்டுல உட்கார்ந்து இருக்கிறாரு அர்ஜுனர். அங்க வந்து விஸ்வரூபம் காட்டப்படுது. ஆனா இருந்த இடத்துல இருந்துகிட்டே அவர் என்னத்தை பாக்குறாரு, அவர் 14 உலகங்கள், பிரம்மலோகத்திலிருந்து பாதாள லோகம் வரையிலும் இருக்கக்கூடிய எல்லா உலகங்கள், அதுல இருக்கக்கூடிய தேவர்கள், யக்ஷர்கள், அப்புறம் பித்திருக்கள் மற்றும் நாகர்கள் அனைவரையும் என்ன செய்யறாரு, அங்க வந்து அவர் ஒரே இடத்துல இருந்தபடி அவரால காண முடிஞ்சது. யாரால, பகவானுடைய கருணையினால அப்படின்னு சொல்லப்படுது. 14 படிங்க மாதாஜி. ओके माताजी ततः विस्मयाविष्टो हृष्टरोमा धनञ्जयः प्रणम्य शिरसा देवं कृताञ्जलिरभाषत. हरे कृष्ण. பின்னர் வியப்பினாலும் குழப்பினாலும் மூழ்கிய அர்ஜுனன் வந்து இதுவரையிலும் எப்படி இருந்தான், இந்த பகவானுடைய நண்பன், சக்கிய ரசத்துல இருக்கிறான். அவர்கிட்ட வந்து பகவானோட எந்தெந்த நிலையில நம்ம உறவு கொள்ளலாம்னா 5 விதமான பிரைமரி ரசங்கள் சொல்லப்பட்டது. என்னது, சாந்த ரசம், சாக்கிய ரசம், அப்புறம் தாசிய ரசம், அப்புறம் வாத்சல்ய ரசம், மாதுரிய ரசம்னு 5 விதமான ரசங்கள்ல பகவான்கிட்ட உறவு கொள்ளலாம். இது பிரைமரி ரசங்கள். அது அன்னியிலேயே இன்னும் ஒரு 7 விதமான ரசங்கள் இருக்குது. அது செகண்டரி ரசான்னு சொல்லக்கூடிய அந்த ரசங்கள். அது எல்லாமே வந்து இதோட சேர்ந்து கம்பைன் ஆகும். அந்த மாதிரி பகவான் வந்து எப்படி இருக்காருன்னா உறவுகளில் இருப்பிடமா இருக்கிறாரு. எல்லா வித ரசங்களின் இருப்பிடம் அப்படின்னு பகவான் சொல்லப்படுறாரு. இப்ப வந்து இதுவரையிலும் நண்பனா தோழனா இருந்த சாக்கிய ரசத்துல இருந்த அர்ஜுனன் இடையில செகண்ட் சாப்டர்ல பாத்தீங்கன்னா குருவா ஏத்துக்கிறான். பகவானை வந்து குருவா ஏத்துக்கிட்டு தான் சீடனா மாறி இருக்கான். இப்ப வந்து அந்த ரசத்துல இருந்து இப்ப என்ன வருது, அவனுக்கு அற்புத ரசம் வருது. அற்புத ரசம் வந்து அந்த சாக்கிய ரசத்துல இருந்து அற்புத ரசத்துக்கு வர்றதுனாலதான் வியப்பு. அது வியப்பு தான் அற்புத ரசம். குழப்பம், இந்த உருவத்தை பார்த்தோம்னா மனசுல ஒரு குழப்பம். இதுல மூழ்கிய அர்ஜுனன் தனது உடல் பயிர்பூச்சரியா உடல் ரோமங்கள்லாம் எப்படியாவது அப்படியே சிலிர்த்து போகுது. அதனால என்ன பண்றான், சிரம் தாழ்த்தி தன்னுடைய தலையை தாழ்த்தி வணங்கியபடி கூப்பிய கரங்களுடன் முழுவதற் கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய தொடங்கினான். இதுவரையில் இப்படி ஒரு தோற்றத்தை அவன் பார்த்ததே இல்லை. ஒரே உடல், அந்த ஒரு உடல்ல பல உடல்கள் இருக்கு, பல தலைகள், பல வாய்கள், பல கைகள்,
அதுல இருந்து ஒளி வெள்ளமா சிந்துது. பல பல மாலைகள், ஆபரணங்கள், திவ்யமான அந்த வாசனை மிகுந்த நிறம், சாரி வாசனை, திவ்யமான வாசனைகள் பொருட்கள்லாம் பூசப்பட்டிருக்கு. அலங்காரங்கள், அதுல இருந்து அணிந்திருக்கிற ஆபரணங்கள்ல இருந்து வரக்கூடிய ஒளி வெள்ளம், அதுல இருக்கக்கூடிய ஆயுதங்கள், அதெல்லாம் பார்த்தோம்னா அவனுக்கு வந்து என்னது ஒரு குழப்பம் வருது. 15-16 படிங்க மாதாஜி. माताजी अर्जुन उवाच पश्यामि देवांस्तव देवदेहे सर्वांस्तथा भूतविशेषसङ्घान् ब्रह्माणमीशं कमलासनस्थं ऋषींश्च सर्वानुरगांश्च दिव्यान् अनेकबाहोदरवक्त्रनेत्रं पश्यामि त्वां सर्वतोऽनन्तरूपं नान्तं न मध्यं न पुनस्तवातिं पश्यामि विश्वेश्वर विश्वरूप. हरे कृष्ण. அர்ஜுன் வந்து தன்னுடைய அனுபவங்களை இப்ப வந்து சொல்றாரு. அந்த காட்சியை கண்டுட்டு அவருடைய அனுபவங்கள் எப்படி இருக்கு அப்படின்னா பகவான்கிட்டே சொல்றாரு, எனது அன்புக்குரிய இறைவனே கிருஷ்ணா, எல்லா தேவர்களும் 33 தேவர்களும் பற்பல இதர உயிரினங்களும் நம்மளை மாதிரி இருக்கக்கூடிய மனிதர்கள், அப்புறம் யக்ஷர்கள், குபேரர்கள், அப்படி இருக்கக்கூடிய விலங்குகள், பறவைகள் எல்லாமே அவருக்கு தெரியுது. பற்பல இதர உயிரினங்கள் உமது உடலில் சிறப்பாக விட்டிருப்பதை காண்கின்றேன். தாமரை மலரில் அமர்ந்துள்ள பிரம்மதேவன், அந்த அவருடைய உந்தி கமலத்திலிருந்து வரக்கூடிய பிரம்மதேவனை பாக்குறாரு, சிவபெருமானை பாக்குறாரு, பல்வேறு ரிஷிகள் மற்றும் திவ்யமான நாகங்கள். திவ்யமான நாகங்கள் எங்க இருக்கு? கீழே இருக்கக்கூடிய உலகங்கள், பாதாள உலகங்கள்ல இருக்குது. அந்த நாகங்கள் அதெல்லாமும் வந்து அவர் பாக்குறாரு. அப்புறம் அதெல்லாம் பார்த்துட்டு என்ன சொல்றாரு, உலகத்தின் இறைவனே, விஸ்வரூபமே, நான் உமது உடலில் பற்பல கைகளும் வாய்களும் வயிறுகளும் கண்களும் எல்லையற்று எங்கும் பரவி இருப்பதை காண்கின்றேன். உண்மையில் நான் ஆதியையோ நடுவையோ முடிவையோ காணவில்லை. அவருடைய தோற்றம் எப்படி இருக்கு? கீழே பூமியில இருக்குதா, கால் எங்க இருக்குன்னு தெரியல, தன்னுடைய சிரசு எங்க இருக்கு அப்படின்னா தெரியல. சுத்தி இருக்கிற இடம் ஃபுல்லா அவர் வந்து பரவி நிக்கிறாரு. அப்படி ஆதி எங்க இருக்கு, அந்தம் எங்க இருக்கு, நடுவு எங்க இருக்கு, முடிவு எங்க இருக்கு, ஒண்ணும் தெரியல. அந்த அளவுக்கு பறந்து விரிந்து பகவான அவர் வந்து எல்லா இடங்கள்லயும் அவருடைய கண்களும் வயிறுகளும் கால்களும் அதுதான் அவர் வந்து பாக்குறாரு. இது ஸ்லோகம் படிக்க வேணாம் மாதாஜி, நான் சொல்லிடுறேன். என்ன பாக்குறாரு, அளக்க முடியாத சூரிய ஒளி அல்லது கொழுந்து விட்டு எரியும் நெருப்பினை போன்று. பாத்தீங்கன்னா சூரிய ஒளி ஒரு பக்கம், நெருப்பு எப்படி இருக்கும் அது ஒரு பக்கம். அந்த அளவுக்கு எல்லா திசைகளிலும் பிரகாசமாக விளங்கும் ஜோதியினால் ஒளி வெள்ளமா இருக்குது. உமது உருவத்தை பார்ப்பதற்கு கடினமாக உள்ளது. ஈஷோபநிஷத்துல ஒரு ஸ்லோகம் வரும், ஒரு பக்தர் பாடுவாங்க. என்ன சொல்லுவாங்க, கிரண்மயேன பாத்திரேன அப்படின்னு வந்து பகவான வந்து பாடுவாங்க. என்ன பாடுவாங்கன்னா, அந்த பிரம்ம ஜோதிங்கிற அந்த ஜோதி எப்படி இருக்குன்னா இறைவனை பார்க்க முடியாம வந்து தடுத்துக்கிட்டு இருக்கு, குறுக்க நிக்குது. அதை கொஞ்சம் அந்த திரையை விளக்குங்கள், உங்களுடைய அழகிய அந்த சியாம சுந்தர ரூபத்தை நான் பார்க்கணும் அப்படின்னு ஒரு பக்தர் வந்து அந்த ஈஷோபநிஷத்துல ஒரு ஸ்லோகம் சொல்லுவாங்க. நீங்க எல்லாம் அடுத்தடுத்த நிலையில வரும்போது அதை படிப்பீங்க. அது மாதிரி அது மாதிரிதான் இங்க வந்து என்ன சொல்றாரு, உண்மை பார்ப்பதற்கு கடினமாக இருக்கு, கண்ணு கூசுது அவருக்கு. அந்த வெளிச்சம் வந்து பார்க்க முடியல. ஓரளவு வெளிச்சம் தான் நம்ம கண்களுக்கு சக்தி இருக்குது பார்க்கறதுக்கு. அவருக்கு திவ்ய கண்கள் கொடுத்தாலுமே அவரால் அதை பார்க்க முடியல. இருப்பினும் பற்பல மகுடங்கள், கதைகள் மற்றும் சக்கரங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ள உமது உருவம் எல்லா இடங்களிலும் பிரகாசமாக விளங்குகின்றது. அதுலயும் அவர் கஷ்டப்பட்டு என்ன பாக்குறாரு, அவர் தலையில இருக்கக்கூடிய மகுடங்கள், கையில இருக்கக்கூடிய கதைகள், அப்புறம் சக்கரங்கள், சக்கராயுதங்கள், இதெல்லாம் என்னன்னா அதுவும் வந்து நவரத்னங்களால இழைக்கப்பட்டது. அதுல இருந்து வேற ஒளி வெள்ளம் வருது. அந்த நவரத்ன கற்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா ஜொலிக்கும். அது வந்து ஒளி வந்து இவருடைய உடல்ல இருந்து வர்ற ஒளி, அதுல இருந்து வரக்கூடிய ஒளி எல்லாம் சேர்ந்து கண்ண அவருக்கு வந்து கஷ்டமா இருக்கு. அறிய வேண்டியவைகளில் முதன்மையானவர் நீரே, உங்களைதான் எல்லாருமே மக்கள்லாம் வந்து நிச்சயமா புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறாரு. எல்லா அகிலங்களுக்கும் இறுதி ஆதாரம் நீரே, அல்டிமேட் கோல் யாரு, பகவான் கிருஷ்ணர் அப்படிங்கிறத சொல்றாரு. அழிவற்றவர், மிக பழமையானவர், இதெல்லாம் அவர் வந்து போற்றி துதிக்கிறாரு. தர்மத்தின் நித்திய பாதுகாவலர் மற்றும் புருஷோத்தமராகிய முழுமுதல் கடவுள். புருஷர்களில் உத்தமர், புருஷோத்தமர் அப்படின்னு அவர் வந்து போற்றி புகழார். இதுவே எனது அபிப்பிராயம்.
தாங்கள் ஒருவரே என்ற போதிலும் வானம் பூமி மற்றும் இரண்டிற்கு இடைப்பட்ட இடம் என எல்லா திசைகளிலும் வியாபித்துள்ளார். ஒரே ஒரு உருவம், ஆனா இப்படி எங்க பார்த்தாலும் நிறைந்து இருக்குது. அப்படி பிரம்மாண்டமா அவர் அந்த உருவத்தை காட்டுறார். மகாத்மாவே, இந்த அற்புதமான உக்கிர ரூபத்தை கண்டு மூவுலகம் குழம்பியுள்ளது. அப்ப மூவுலகம் குழம்பி உள்ளதுன்னா மூவுலகத்துல இருக்கவங்க எல்லாம் பாக்குறாங்களா அப்படின்னு கேட்பீங்க. நிச்சயமா பாக்குறாங்க. இந்த போர் பகவான யாருக்கெல்லாம் அந்த காட்சியை காண்றதுக்கான சக்தியை கொடுத்துருக்காரோ அவங்க எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியப்படுது. அர்ஜுனன் மட்டும் பார்க்கல. யார் பாக்குறாங்கன்னா, இந்த போர்க்களத்துல கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் நடக்கக்கூடிய அந்த போர் எப்படி நடக்க போகுது அப்படின்னு வானத்துல தேவர்கள்லாம் ஏற்கனவே அங்க குழுமி நிக்கிறாங்க. இந்த போரை பார்க்கணும், வேடிக்கை பார்க்கறதுக்காக. அவங்க எல்லாமும் இவருடைய அந்த தோற்றத்தை பார்த்து குழம்பி போயிடுறாங்க. அர்ஜுனன் என்ன செய்யறாரு, தானும் குழம்பிட்டேன்னு சொல்றாரு. தேவர்கள் அனைவரும் உம்மிடம் சரணடைந்து உம்மில் புகுந்து கொண்டுள்ளனர். அதை பார்த்த தேவர்கள்லாம் என்ன செய்யறாங்க, பகவான்கிட்ட சரணம் அடைஞ்சு என்ன பண்றாங்க, அவருக்குள்ளேயே போய் உள்ள பூந்துக்கிறாங்க. அவருடைய உடல்ல பூந்து கொண்டுள்ளனர். அவர்களில் சிலர் மிகவும் அச்சமுற்று கூப்பிய கரங்களுடன் பிரார்த்தனை செய்கின்றனர். அதுல கொஞ்சம் பேர் என்ன செய்யறாங்க, பயம் கண்டு போய், இப்ப அர்ஜுனனுக்கும் பயம் வரப்போகுது, அது மாதிரி அவர்களுக்கும் பயம் வந்துருது. இப்படிப்பட்ட ஒரு உருவத்தை யாருமே பார்த்தது இல்லையா, அதனால பார்த்ததுல பயந்து போய் பிரார்த்தனை பண்றாங்களாம். அவங்க எல்லாம் பயந்து பிரார்த்தனை செய்கின்றனர். மகாரிஷிகளும் சித்தர்களும் அமைதி என்று கதறியபடி வேத மந்திரங்களை பாடி உம்மிடம் பிரார்த்தனை செய்கின்றனர். ரிஷிகள் சித்தர்கள்லாம் என்ன செய்யறாங்க, பகவான் ஏதோ கோபமா இருக்கிறார் போலக்கு, அவர் கோபத்தை தணிக்கணும் அப்படின்னு நினைச்சு அமைதி அமைதின்னு சொல்லி வேத மந்திரங்கள் எல்லாம் உச்சாடனம் பண்றாங்களாம். அதெல்லாம் கேட்டா இறைவன் சாந்த நிலைக்கு வருவாரு அப்படின்னு நினைச்சு அதெல்லாம் நடக்கிறதையும் அர்ஜுனன் நீ பாக்குறாரு. அதாச்சு 23, 24. ரூபம் மஹத்தே பஹுவக்த்ர நேத்ரம் மகாபாஹோ பஹுபாஹுரூபாதம் பஹூதரம் பஹுதம்ஷ்டாகராலம் திருஷ்ட்வா லோகாः பிரவ்யதிதாஸ்ததாஹம். 24. நபஸ்பృశன் தீப்தமநேகவர்ணம் व्याप्ताननं दीप्तविशालनेत्रं दृष्ट्वा हि त्वां प्रव्यथितान्तरात्मा धृतिं न विन्दामि शमं च विष्णु. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. இன்னும் என்ன சொல்றாரு அர்ஜுனர், அதை பார்த்துட்டு, வலிமையான புயங்களை உடையவரே, உமது பற்பல முகங்கள், கண்கள், கைகள், வயிறுகள், கால்கள் மற்றும் உமது பற்பல பயங்கரமான பற்களை கண்டு, கோரமான பல்லெல்லாம் இருக்கு பகவானுடைய வாயில, அதெல்லாம் பாக்குறாங்க. பார்த்துட்டு தேவர்கள் உட்பட உலகில் உள்ள அனைவரும் குழம்பியுள்ளனர். பாக்குறவங்க எல்லாம் குழம்பி போறாங்க, இது என்ன தோற்றம், என்ன உருவம் அப்படின்னு. அவர்களை போலவே நானும் குழம்பியுள்ளேன். திருப்பி திருப்பி ரிப்பீட்டடா அவரு என்ன சொல்றாரு, கண்கள் தெரியுது, கைகள் தெரியுது, கால்கள் தெரியுது அப்படின்னு சொன்னா இது இலக்கண பிழை, அப்படி இலக்கிய பிழை அப்படின்னு நம்ம எடுத்துக்க கூடாது. அந்த அளவுக்கு அவங்களுடைய குழப்பமான நிலை, ஆச்சரியமான நிலை, அற்புதமான அந்த வடிவம் எல்லாத்துக்காக அவங்க ரிப்பீட்டடா இது சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். எங்கும் நிறைந்த விஷ்ணுவே, வானத்தை தொடும் ஒரு பற்பல ஒளிரும் நிறங்கள், அது வானத்தை தொடர அளவுக்கு அவருடைய ஒளி வெள்ளம் போகுது, அந்த கலர் வண்ணங்கள். திறந்த வாய்கள், அவருடைய வாய் எப்படி இருக்குன்னா திறந்து இருக்குது. நமக்கு சாதாரணமா வாயை திறந்து இருந்தாலே நமக்கு எப்படி இருப்போம், கொஞ்சம் பாக்குறதுக்கு பயப்படுவோம். வாயை மூடு அப்படின்வோம். வாயை மூடி இருக்கும் போதுதான் அந்த முகம் தோற்றம் அழகா இருக்கும். வாயை திறந்து இருந்தாலே கொஞ்சம் அச்சத்தை உண்டாக்கும். மற்றும் பிரகாசிக்கக்கூடிய விசாலமான கண்கள், கண்கள்ல இருந்து அவருடைய ஒரு கண் சூரியன், ஒரு கண் சந்திரன். அப்ப எப்படி பிரகாசிக்கும், அதுல இருந்து நெருப்பு வரும். அந்த அளவுக்கு அவருடைய கண்கள் ஒளி வெள்ளமா இருக்குது. உண்மை நான் காணும் போது எனது மனம் பயத்தால் குழம்புகின்றது. இதுவரையிலும் என்ன பண்றாரு, சாக்கிய ரசத்துல இருந்து அற்புத ரசத்துக்கு வந்தாரு. இப்போ அச்சம்ங்கிற அடுத்த நிலைக்கு அவர் வர்றாரு. பயத்தினால அவருடைய மனம் எப்படி குழம்புதான், குழம்பி போய் இது என்னன்னே தெரியல. எனது மனதின் சமநிலையை தக்க வைப்பது இனிமேல் என்னால் இயலாது. நான் தான் விரும்பி கேட்டேன் இந்த உருவத்தை உங்களுடைய அந்த விஸ்வரூப தோற்றத்தை பார்க்கணும்னு.
அதே சமயத்துல அதை பார்த்தோன்னா என்னோட மனசு வந்து குழம்பி போகுது, இதுக்கு மேல என்னால இதை பார்க்கக்கூடிய சக்தி இல்ல அப்படின்னு வந்து அந்த இடத்துல பகவான்கிட்ட சொல்றாரு. இது நான் படிச்சிடலாம் மாதாஜி. இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தனது கூட்டத்தை சேர்ந்த மன்னர்களுடன் திருதராஷ்டிரன் எல்லா புத்திரர்கள், பீஷ்மர், துரோணர், கர்ணன் மற்றும் எல்லா நமது முக்கிய வீரர்களும் உம்முடைய வாய்களுக்குள்ளே விரைந்து நுழைகின்றனர். அவர் வந்து எதை பார்க்கணும்னு நினைச்சாரோ அததான் பகவான் சொல்றாரு ஆரம்பத்திலேயே. நீ எதெல்லாம் பார்க்க விரும்புறியோ அதையெல்லாம் என்னுடைய விஸ்வரூப தோற்றத்துல நீ பாரு அப்படின்னு சொல்லுவாரு. அத போலவே இந்த போரோட முடிவு எப்படி இருக்கும், இந்த போர்க்களத்துல யார் ஜெயிப்பாங்க, கௌரவர்களா பாண்டவர்களா அப்படிங்கிற அந்த அந்த நிகழ்ச்சியை வந்து இங்க வந்து அவருக்கு தரிசனமாவே கொடுத்துடுறாரு. யார் யார் போறா, பாண்டவர்கள் பக்கத்துல இருக்கக்கூடிய வீரர்கள், அப்புறம் வந்து அது எதிர்சாரியில யாரெல்லாம் இவர் கொல்ல பயந்தாரு, பீஷ்மர, துரோணர, கர்ணன் எல்லாம் கொல்ல பயந்தார் இல்லையா, அவர்கள், அப்புறம் திருதராஷ்டிரனுடைய 100 புத்திரர்கள் எல்லாரும் என்ன போறாங்க, பகவானுடைய வாய்க்குள்ள வேகமா விரைந்து நுழைகின்றனர். அதெல்லாம் வந்து இவருக்கு காட்சியா காட்டப்படுது. அவர்களில் சிலர் 9 பற்களுக்கிடையே நசுக்கப்படுவதையும் நான் காண்கின்றேன். அவர் வந்து என்ன பண்றாங்க, பகவானுடைய வாயில நசுக்கப்படுறாங்க, அப்ப மரணத்தை தழுவிடுறாங்க அப்படிங்கிறது இவருக்கு வந்து அர்ஜுனனுக்கு நல்லா காட்டப்படுது. மேல என்ன, அது நதிகளின் பல்வேறு அலைகள் கடலை நோக்கி செல்வது போல, இப்ப வந்து அலைகள் வந்து நதிகள்லாம் வரும் இல்லையா, அது வந்து பல ஊர்ல இருந்து பலவிதமான நதிகள் வரும், கிளை கிளையா பிரிஞ்சு பல நதிகள் வரும். அந்த நதிகள்லாம் எங்க போய் முடிவடையும், கடல்ல தான் போய் சென்று சேரும். அந்த கடல்ல போகும்போது எப்படி போகும், ஒரு ஸ்பீடா போய் கடல்ல வந்து ஒண்ணு கலக்கும். அந்த மாதிரிதான் இந்த மாவீரர்கள் அனைவரும் எரிகின்ற ஒரு வாயினுள் நுழைகின்றன. பகவானுடைய வாய்க்குள்ள, அதாவது எரிச்சுக்கிட்டு இருக்கு, நெருப்பு மாதிரி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, அந்த வாயில கொழுந்து விட்டு எரியுது. அந்த வாய்க்குள்ள போய் உள்ள நுழையிறாங்க, பற்களுக்கு இடையில் நசுக்கப்படுகின்றனர் அப்படிங்கிற காட்சியை அவர் பாக்குறாரு. அப்பதான் அவருக்கு வந்து பயம் வருது. பயந்து போய் என்ன செய்யறாரு, இன்னும் சொல்ல போனா விட்டில் பூச்சி எப்படி போய் விளக்க நோக்கி போய் விழுமோ அது போலதான் எல்லா வீரர்களும் பகவானுடைய வாய்க்குள்ள போய் உள்ள போறாங்க. இத பார்த்தோம்னாதான் அவருக்கு வந்து அதிகமா பயம் வந்துருது. பயம் வந்து கேக்குறாரு, நீங்கள் யார் பகவானே, நீங்க என்ன, எதுக்காக இந்த தோற்றம் எடுத்து வந்திருக்கீங்க, நீங்க உண்மையிலேயே யாரு அப்படின்னு வந்து அர்ஜுனன் வந்து அவர்கிட்ட கேக்குறாரு. அதுக்கான பதில் தான் இந்த ஸ்லோகம். மாதாஜி 32. श्रीभगवानुवाच कालोऽस्मि लोकक्षयकृत् प्रवृद्धो लोकान् समाहर्तुमिह प्रवृत्तः ऋतेऽपि न भविष्यन्ति सर्वे एव स्थिताः प्रत्यनेकेषु योधाः. ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார். இப்ப வந்து பதில் சொல்றாரு. யாருன்னு கேட்டீங்களா, நான் யாரு, காலம் நான். எதுக்காக வந்திருக்கேன், இந்த உலகங்களை அழிப்போற்றில் மிகப்பெரியவன் நான், இந்த சர்வநாசம் பண்ண வந்திருக்கிறேன். இந்த உலகத்துல இருக்க அசுரர் கூட்டங்கள் அனைத்தையும் அழிக்க வந்திருக்கேன். ஏற்கனவே வந்து நம்மளுடைய பூதாய் வந்து என்ன பண்றாங்க, பிரம்மாட்ட போய் வேண்டுகோள் வைக்கிறாங்க இல்லையா, இந்த உலகத்துல அசுரர்கள் அதிகமா போயிட்டாங்க, என்னோட பூமி பாரம் தாங்க முடியல அப்படின்னு கேட்டோம்னா பிரம்மா வந்து பகவான்கிட்ட வேண்டி, பகவான் வந்து நான் என்ன சொல்றாரு, கிருஷ்ணாவதாரம் எடுத்து இந்த உலகத்துல இருக்க அசுரர்கள் அனைவரையும் அழிப்பேன்னு. அதுக்குதான் வந்து அவர் சொல்றாரு, இந்த சர்வநாசம் பண்றதுக்காக நான் வந்திருக்கிறேன். உங்களை தவிர, அதாவது பஞ்ச பாண்டவர்களை தவிர இரு தரப்பிலும் உள்ள பாண்டவர் சேனை, கௌரவ சேனை, 2 பக்கத்துல இருக்க வீரர்கள் அனைவரும் அழிக்கப்படுவர். என்னால எல்லாரையும் நான் அந்த போர்ல அழிச்சிருவேன் அப்படின்னு பகவான் சொல்றாங்க. 33 மாதாஜி. तस्मात् त्वमुत्तिष्ठ यशो लभस्व जित्वा शत्रून् भुङ्क्ष्व राज्यं समृद्धम् मयैवैते निहताः पूर्वमेव निमित्तमात्रं भव सव्यसाचिन्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண. எனவே எழுந்து போரிட தயாராகு. அப்ப சொல்றாரு பகவான், நான் காலம், நான் அழிக்கிறதுக்காக வந்திருக்கிறேன். உங்களை தவிர எல்லாரையும் நான் அழிச்சிருவேன். உன்னோட வேலை என்ன, போரிடுதல். அது எழுந்து நீ போர் புரி அப்படிங்கிறாரு. உனது எதிரிகளை வென்று புகழுடன் வளமாக அரசினை அனுபவிப்பாயாக. இதை அழிக்கிறது அவரால் முடியாதா, பகவானால க்ஷண நேரத்துல அவரால் தானே செய்ய முடியும். அந்த பெருமையை வந்து அர்ஜுனனுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாரு.
அர்ஜுனன் மூலமா அந்த போரை வந்து வெற்றி அடையணும், அப்படி அந்த புகழ் வந்து அர்ஜுனனுக்கு வரணும், தன்னுடைய பக்தன் பெருமை அடையணும் அப்படிங்கிறதுனாலதான் அவர் மூலமா இந்த செயலை அவர் செய்யறாரு. எனது ஏற்பாட்டால் இவர்கள் அனைவரும் ஏற்கனவே மரணத்தை கண்டுவிட்டனர். அதுதான் அவர் வாய்க்குள்ள எல்லாரும் போறத அவருக்கு அந்த காட்சியை காட்டுறாரு. இப்ப எல்லாரும் எப்படி இருக்காங்க, எல்லாரும் என் வயிற்றுக்குள்ள போயிட்டாங்க. நீ வந்து அவங்க எல்லாம் மரணம்ங்கிறது அவங்களுக்கு நடந்து முடிஞ்சிருச்சு. நீ இப்ப வந்து சும்மா என்ன செய்யணும், சவ்யசாசியே போரில் ஒரு கருவியாக மட்டும் செயல்படு. இப்ப ஒரு சர்ஜன் இருக்காரு, டாக்டர், அவர் கையில இருக்கக்கூடிய ஆயுதம் வந்து என்ன பண்ணுது, ஒரு மனித உடல்ல இருக்கக்கூடிய அந்த ரண சிகிச்சை அவர் செய்யறாரு. அப்போ வந்து கருவிதான் அது. ஆனா செய்யறது யாரு, அந்த டாக்டர், மருத்துவர் தான் அந்த வேலையை செய்யறாரு. அது மாதிரிதான் இறைவனுடைய கையில ஒரு ஆயுதம் போல என்ன பண்றாரு, ஒரு கருவியா வந்து இங்க வந்து அர்ஜுனன் செயல்பட சொல்றாரு. அதனால் நிமித்த மாத்திரம், நீ ஒரு கருவியாக மட்டும் செயல்படு. ஏற்கனவே அதாவது இப்ப செத்த பாம்பை ஒருத்தர் அடிக்கிறது வந்து ரொம்ப ஈஸி இல்லையா? ஏற்கனவே மரணத்தை கண்டவர்களை வந்து அர்ஜுனன் கொள்றது ஒன்றும் கடினமான விஷயம் இல்ல. இன்னொன்னு என்ன சொல்றாரு, சவ்யசாசின்னு அவரை புகழாரு. சவ்யசாசி என்னன்னா, அவர் எல்லாரும் வலது கையால மட்டும்தான் வந்து போர் புரிவாங்கன்னா, அவர் இடது கையாலையும் அவருக்கு போர் புரிய இது வில்லம்பு அம்பு எய்யக்கூடிய திறமை இருக்கும். அது கண்டினியூஸா என்ன பண்ணுவாரு, அம்பு எய்யக்கூடிய திறமை இருக்கிறதுனால சவ்யசாசியே அப்படின்னு அவரை வந்து புகழ்ந்து சொல்றாரு இந்த இடத்துல. 34, 35 படிக்கணும். ஓகே மாதாஜி. द्रोणां च भीष्मं च जयद्रथं च कर्णं तथान्यानपि योधवीरान् मया हतांस्त्वं जहिमा व्यथिष्ठ युध्यस्व जेतासि रणे सपत्नान्। सञ्जय उवाच एतच्छ्रुत्वा वचनं केशवस्य कृताञ्जलिर्वेपमानः किरीटी नमस्कृत्वा भूय एवाह कृष्णं सगद्गतं भीतः प्रणम्य। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து யாரால் போறாங்க, அவர் பார்த்தா யாரெல்லாம் அழிக்கிறேன் அப்படிங்கிறாரு. துரோணர், இவர் வந்து தன்னுடைய குலகுரு, எனக்கு வில்வித்தை கற்றுக்கிறது துரோணரை நான் எப்படி கொல்லுவேன் அப்படின்னு சொல்றாரு. பீஷ்மர், என்னுடைய பிதாமகர் தாத்தா, அவர் வந்து என்னை தூக்கி வளர்த்தவர், அவரை நான் எப்படி கொல்லுவேன் அப்படின்னு கேட்கிறாரு. கர்ணன், இவருடைய சகோதரனே இவருக்கு தெரியாது, தெரியலன்னாலும் ஒரு சிறந்த வில்லாளி, அவரையும் வந்து சொல்றாரு. ஜெயத்ரதன் யாரு அப்படின்னு கேட்டா, துரியோதனுடைய தங்கையா இருக்கக்கூடிய துச்சலைய வந்து மணந்து கொண்ட அந்த சிந்து நாட்டு ராஜன் தான் வந்து ஜெயத்ரதன். இப்படி இவங்க எல்லாரும் மற்றும் இதர மாவீரர்கள் அனைவரும் ஏற்கனவே என்னால் அழிக்கப்பட்டு விட்டன. ஏற்கனவே அவங்கள நான் அழிச்சிட்டேன். இப்ப வந்து அவங்க வந்து சும்மா வந்து உடல் வந்து இருக்குதே தவிர அவங்க எல்லாம் இந்த போர்ல நிச்சயமா அழியக்கூடிய, இதெல்லாம் என்னுடைய திட்டம் அப்படிங்கிறாரு பகவான். हरे कृष्णा माता जी, वॉइस ब्रेक आइड्स। வாய்ஸ் हरे கேட்க कृष्णा மாட்டாஜி. कृष्णा कृष्णा हरे हरे, हरे राम राम राम, ஸ்ரீராம हरे மாதாஜி कृष्णा கேட்கலீங்க. हरे ஹரே राम கிருஷ்ணா. राम, हरे कृष्णा ஹரே கிருஷ்ணா. இப்ப கேக்குதா? கேக்குது மாதாஜி, கேக்குது. हरे कृष्णा। ஓகே, தேங்க்யூ மகராஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப இதுல யார் அழிக்கப்படுறாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. துரோணர் தெரியும், அவங்க வந்து அர்ஜுனனுடைய இது வில்வித்தை கத்து கொடுத்த துரோணர். பீஷ்மர் யாரு, அவருடைய பிதாமகர் தாத்தா. அப்புறம் ஜெயத்ரதன், துச்சலை, அதாவது துரியோதனுடைய தங்கை கணவனா இருக்கக்கூடிய துச்சலையுடைய கணவனான சிந்துராஜன், அவன் வந்து ஜெயத்ரதன். மற்றும் கர்ணன் வந்து ஒரு சிறந்த வில்லாளி, அர்ஜுனனுக்கு ஈக்குவலா இருக்கக்கூடிய வில்லாளி. மற்றும் பல இதர மாவீரர்கள் அனைவரும் ஏற்கனவே என்னால் அழிக்கப்பட்டு விட்டனர் அப்படின்னு வந்து இந்த இடத்துல சொல்லப்படுது. ஏற்கனவே வந்து எல்லாரையும் அழிச்சிட்டேன், எனவே அவர்களை கொல்வதால் நீ வந்து கவலையே படாத, நீ சும்மா வெறுமனே போரிடு, நீ என்ன பண்ண, சும்மா அம்பை மட்டும் எய்து போதும் அப்படின்னு வந்து இந்த இடத்துல வந்து என்ன சொல்றாரு, பகவான் வந்து இந்த இடத்துல அவனுக்கு அறிவுறுத்துறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு சஞ்சயன் என்ன செய்யறாரு, திருதராஷ்டிரர் சொல்றாரு. என்ன சொல்றாரு, மன்னா, முழுமுதற் கடவுளில் இருந்து இத்தகு உரையை கேட்ட அர்ஜுனன் இதெல்லாம் கேட்ட பிற்பாடு பார்த்த பிற்பாடு
கூப்பிய கரங்களுடன் பகவானை நோக்கி கை கூப்பி நடுங்கியபடி உடல்லாம் நடுங்குது. ஏன்னா அவர் இவ்வளவு சக்தி ஆற்றல் இருந்தவரா அப்படிங்கறத அவனுக்கு இன்னும் புரியல. போன சாப்டர்ல 10ல வந்து அவர் வாயால கேட்டான், இப்ப கண்ணால பார்த்து அவர் அந்த உக்கிர தோற்றத்தை பார்த்து என்ன ஆகுது, உடல்லாம் நடுங்கி மீண்டும் மீண்டும் அவரை வணங்கினான். திரும்ப திரும்ப அவரை வணங்கி என்ன சொல்றாரு, மிகவும் பயத்துடன் குரல் தழுதழுத்த வண்ணம் அவன் கிருஷ்ணரிடம் பின்வருமாறு கூறத் தொடங்கினான். அவரை பத்தி இப்ப வந்து புகழாரம் சூட்ட போறான். கிருஷ்ணரை பத்தி அர்ஜுன வந்து புகழாரம் சூட்ட போறாரு. நான் படிச்சுக்கிறேன் மாதாஜி இத அப்படின்னுட்டு என்ன சொல்றாங்க, அர்ஜுனன் கூறினான், புலன்களின் அதிபதியே, பகவானை வந்து போற்றி புகழறார். என்னென்ன, உமது திருநாமத்தை கேட்பதால் உலகம் ஆனந்தம் அடைகின்றது. பகவானுடைய திருநாமங்கள் இப்ப வந்து நம்ம கோவிந்தாங்களாம், மாதவாங்களாம், கேசவாங்களாம், நாராயணாங்களாம், நரசிம்மாங்களாம், அவருடைய அவருடைய நாமம் எல்லாம் வந்து ஹரிநாமத்தை எந்த விதமா வேணாலும் உச்சரிக்கலாம். அந்த மாதிரி உச்சரிக்கும் போது இந்த உலகத்துல இருக்க மக்கள் எல்லாம் என்ன செய்யறாங்க அப்படின்னா ஆனந்தம் அடைகிறார்கள். அந்த நாமம் அவ்வளவு இனிமை மிகுந்தது அப்படின்னு சொல்றாரு. அதன் மூலம் அனைவரும் உம்மிடம் பற்றுதல் கொள்கின்றனர். அந்த நாம மகிமையே வந்து என்ன செய்யுது, பகவான் மேல ஒரு ஈர்ப்பை உண்டாக்குது. அததான் சொல்றாரு. சித்தர்கள் மரியாதையுடன் உண்மை வணங்கும் அதே சமயத்தில் அசுரர்கள் அச்சமிட்டு அங்கும் இங்கும் ஓடுகின்றனர். அதையும் அவர் பாக்குறாரு. சித்தர்கள்லாம் பயந்து அவரை வந்து வணங்குறாங்க, வேத மந்திரங்களை முழங்குறாங்க. ஆனா அசுரர்கள் வந்து ஏன் ஓடுறாங்க, பகவான் தன்னை அழிக்க வந்துட்டார் போல இருக்கு அப்படின்னு நினைச்சு அசுரர்கள்லாம் அங்கும் இங்கும் ஓடுறாரு. அந்த காட்சியும் வந்து பகவான் வந்து அர்ஜுனன் வந்து பாக்குறாரு. இவை அனைத்தும் சிறப்பாக நடைபெறுகின்றன. இது எல்லாத்தையும் அர்ஜுனர் பாக்குறாரு. மகாத்மாவே, பிரம்மாவை விட சிறந்தவரே, பிரம்மாவை விட நிச்சயமா சிறந்தவர். ஏன்னா பிரம்மாவை அவருடைய உந்தி கமலத்திலிருந்து படைத்தவர் இல்லையா, நீங்களே ஆதி படைப்பாளவர். எனவே அவர்கள் மரியாதை கலந்த வணக்கங்களை ஏன் உங்களுக்கு செலுத்தக்கூடாது? எல்லாரும் என்ன செய்யணும், பகவானுக்கு மரியாதையை செலுத்தணும். எல்லையற்றவரே, தேவர்களின் தேவனே, தேவதேவா அப்படின்னு கூப்பிடுறாரு. அகிலத்தின் அடைக்கலமே, இங்க உலகம் ஃபுல்லா எங்க போய் அடையும், கடைசியா பிரளயம் வரும்போது பகவானுடைய திருவயிற்றில போய் அடங்கும். அதனால அடைக்கலமே, தாங்கள் அழிவற்றவர், எல்லா காரணங்களுக்கும் காரணம். பிரம்ம சமீதில ஒரு ஸ்லோகம் வரும். ஈஸ்வரக பரமகிருஷ்ணக சச்சிதானந்த விக்கிரக அநாதிராதி கோவிந்தக சர்வ காரண காரணம். அந்த எல்லா காரணங்களுக்கு காரணம் யாருன்னா பகவான் கிருஷ்ணர். இந்த ஜட தோற்றத்திற்கு அப்பாற்பட்டவர். ஜடத்தை படைச்சு விட்டுட்டாரே தவிர இதுக்கு அப்பாற்பட்ட சக்தியில அவர் இருக்கிறாரு அப்படிங்கிறது சொல்லப்படுறாரு. இப்படியெல்லாம் அவரை போற்றி புகழாரு. நீரே ஆதி தேவர், புருஷர், பழமையானவர், படைக்கப்பட்ட இந்த உலகத்தின் இறுதி அடைக்கலம், அனைத்தையும் அறிந்தவரும் அறியப்பட வேண்டியவரும் நீரே. அதுல வரும் ஒரு பாட்டுல கூட இந்த இது 15.15ல ஒரு ஸ்லோகம் வரும். சர்வசிய சாகம் ஸ்ருதி சன்னிவிஷ்டோ ஞானம் அபோகனம். அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா வேதங்களும் வேதங்களை அறிந்தவரும் வேதங்களை தொகுத்தவரும் நானேன்னு பகவான் சொல்லுவாரு. அப்படி நம்மளால புரிஞ்சு கொள்ள வேண்டியவர் யாரு, அவருதான். ஆனா எல்லாம் புரிஞ்சவர் யாரு, பகவான். பௌதிக காரணங்களுக்கு அப்பாற்பட்ட உன்னத அடைக்கலம் நீரே, எல்லையற்ற ரூபமே. இப்ப வந்து விஸ்வரூபத்துல அவருடைய தோற்றம் வந்து அளவற்ற நிலை. அதாவது எல்லை எங்க இருக்கு, முடிவேது, ஆதி ஏது, அந்தம் ஏது தெரியல. அப்படி பிரபஞ்சம் முழுவதும் தாங்கள் என்ன பரவி உள்ளீர் அப்படின்னு வந்து இந்த இடத்துல போற்றி அவரை வந்து வாழ்த்துறாரு பகவான்கிட்ட. அடுத்தது வந்து இது நானே சொல்லிடுறேன் மாதாஜி. இதுல வந்து என்ன சொல்றாரு, இப்போ வந்து அவருக்கு வந்து என்ன ஆகுதுன்னா ஒரு பயம் வந்துருது. என்ன பண்றாரு, அவர் வந்து க்ளோஸா பகவான்கிட்ட ஃப்ரெண்டா இருந்த காலத்துல என்னெல்லாம் சொல்லி அவரை வந்து இது பண்ணாரு, ரொம்ப சர்வசாதாரணமா வந்து அவரை வந்து கூப்பிடுவாரு. உண்மை எனது நண்பன் என்று எண்ணிக்கொண்டு பகவான தன்னுடைய தோழமை ஃப்ரெண்டெல்லாம் என்ன செய்வாங்க, வாடா போடா அப்படின்னு தான் பேசிக்குவாங்க. பெண்கள் வந்து என்ன செய்வாங்க, வாடி போடின்னு சொல்லுவாங்க. ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டா இருக்கிறவங்க அப்படிதான் வந்து என்ன செய்வாங்க, பழகுவாங்க. அதுதான் அவரு சொல்றாரு அர்ஜுனர். உமது பெருமைகளை எல்லாம் தெரியாமல் ஏ கிருஷ்ணா, ஏ ஆதவா, ஏ நண்பா அப்படின்னு வந்து பகவான் எப்படி கூப்பிட்டுருக்காரு, சித்தையோட நான் அழிச்சிருக்கிறேன். அப்புறம் என்ன சொல்றாரு, பித்தத்தினாலோ பிரேமையினாலோ ஒரு மன மயக்கத்தினாலேயோ இல்ல உங்ககிட்ட இருக்க ஒரு அன்பு காரணமாகவோ நான் வந்து நிறைய வந்து என்ன பண்ணிருக்கிறேன், இந்த தவறெல்லாம் நீ வந்து என்ன மன்னிக்கணும். இப்ப வந்து பகவான் அப்படிங்கிறத உணர்ந்துட்டாரு. இதுவரையிலும் தன்னுடைய ஃப்ரெண்டு, நம்ம சாதாரண ஒரு ஃப்ரெண்டுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தவரு நம்மளை விட அளப்பரிய சக்திகள் படைச்ச அந்த இறைவனை பார்த்தோன்னா
அவருக்கு என்ன செய்யுது, ஒரு நடுக்கம், ஒரு பயம் எல்லாம் வருது. அதனால அவர் செஞ்ச தப்பெல்லாம் இப்போ வந்து அவர் நினைச்சு பாக்குறாரு. பொழுதுபோக்கான கேளிக்கையின் போதும், ஒரே படுக்கையில் படுத்திருந்த போதும், இப்ப என்ன செய்யறாங்க, எல்லாரும் வந்து ஒண்ணா கூடி விளையாடுவாங்க இல்லையா? அந்த மாதிரி நினைச்சு ஒரு திருவிழா காலத்துல எல்லாரும் ஒண்ணா பண்ணுவாங்க. கூடி எல்லாம் ஒரே படுக்கையில படுத்துக்குவாங்க, ஒரே சாப்பாடை சாப்பிடுவாங்க, ஒண்ணா உட்கார்ந்து பேசிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி நேரங்கள்ல நான் தங்களை சில சமயங்களில் தனியாகவும் தனிப்பட்ட முறையிலும் சில சமயங்கள் நண்பர்களுக்கு மத்தியிலும் தோழர்களுக்கு மத்தியிலும் என்ன பண்ணியிருக்கிறாரு, நான் அவமரியாதை பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து வருத்தப்படுறாரு. வருத்தப்பட்டு என்ன சொல்றாரு, இழிவடையாதவரே, இத்தகைய குற்றங்களுக்காக தயவு செய்து என்னை மன்னிப்பீராக. அது எப்படி அவர் பாடுறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு ஒரு அழகான ஒரு ஸ்லோகம் இதுல கொடுத்திருக்கிறாங்க. தஸ்மாத் பிரணம்ய பிரணிதாய காயம் பிரசாதயே त्वाम् அகமேஷமேத்யம் பிதேவ புத்ரஸ்ய சகேவ சகியோ பிரிய. கேட்கலைங்க மாதாஜி. மாதாஜி கேட்கல. கேட்கல. சவுண்டு ரொம்ப குறைஞ்சு போச்சு மாதாஜி. சவுண்டு கொஞ்சம் சவுண்ட் இன்க்ரீஸ் பண்ணும். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 கிருஷ்ணா ராம ஹரே ராம ராம கிருஷ்ணா ஹரே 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 கிருஷ்ணா ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா. மாதாஜி. சவுண்டு கொஞ்சம் ஹரே இன்க்ரீஸ் கிருஷ்ணா பண்ண பிரபு. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ரொம்ப குறைஞ்சிடுச்சு. சுத்தமா கேட்கலைங்க மாதாஜி. மாதாஜி சுத்தமா கேட்கல. யாராவது டைப் டிஸ்பிளேவும் பண்ணுங்க, போயிடுச்சு. டைப் ஹரே பண்ணுங்க கிருஷ்ணா யாராவது. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ராம ஹரே ராம ராம ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண மாலா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. லலிதா ஹரே மாதாஜி கிருஷ்ண என்ன கொஞ்சம் சொல்லுங்க மாதாஜி. லலிதா மாதா உங்களை இல்ல மாதாஜி, லலிதா மாதாஜியை கூப்பிடுறான். சரி ஹரே கிருஷ்ணா மாதாஜி. லலிதா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. லலிதா மாதாஜி ஹரே கிருஷ்ணா.
போன் श्री அடிச்சு कृष्णा माता जी। அவங்க ஹோஸ்ட் என்ன பண்ணாதான் நான் ஷேர் பண்ண முடியும். அவங்க போன் அடிச்சிருங்க. हरे राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे ஹரே हरे கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. வீடியோ ஆஃப் பண்ணி வச்சுக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் நெட்வொர்க் இதா இருக்கு, ப்ராப்ளமா இருக்கு. நான் வந்து கண்டினியூ பண்றேன். இப்போ வந்து இப்ப கேக்குதா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. நான் பேசுறது கேக்குது மாதாஜி, clear ஆ இருக்கு. கேக்குது மாதாஜி. ஓகே. தேங்க்யூ சவுண்ட் மாதாஜி. கொஞ்சம் நடுவுல இன்க்ரீஸ் பண்ண மாதாஜி. சவுண்ட் ரொம்ப லோ ஆயிடுச்சு. சவுண்ட் ஃபுல் சவுண்டா தான் இருக்கு பிரபு. சவுண்ட் நெட் ப்ராப்ளம். கேக்குறது கேக்குதா மாதாஜி? கிளியர். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நான் வந்து வீடியோ தான் ஆஃப் பண்ணிட்டேன். ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து என்ன சொல்றாங்க, அர்ஜுனன் வந்து இந்த இடத்துல வந்து அழகான ஒரு ஸ்லோகம் பாடுறாரு. பகவான்கிட்ட வந்து எப்படி கேட்கிறாரு? மன்னிப்பு கேட்கிறாரு. எப்படி மன்னிப்பு கேட்கிறாரு? தஸ்மாத் பிரணம்ய பிரணிதாய காயம் பிரசாதையே துவாம் அகமேஷமீட்யம் பிதேவ புத்திரஸ்ய சகேவ சகியோ பிரிய பிரியார்ஹசி தேவ சோடும். எப்படி வணங்குறாரு பகவான்கிட்ட அப்படின்னா, எவ்வாறு ஒரு தந்தை தன்னுடைய மகனுடைய குற்றங்களை மன்னிப்பாரோ அது மாதிரியும், ஒரு நண்பனுடைய குற்றங்களை எவ்வாறு மன்னிப்பாரோ அது போலவும், கணவன் மனைவியோட குற்றங்களை எப்படி பொறுத்து கொள்வாரோ அது போலவும் பகவான் என்ன செய்யணும், என்னுடைய தவறுகள் எல்லாத்தையும் மன்னிப்பீராக அப்படின்னு வந்து இந்த இடத்துல வேண்டுகோள் வைக்கிறாரு. அந்த அளவுக்கு அவர் வந்து தான் செஞ்ச தவறெல்லாம் வந்து நினைச்சு பாக்குறாரு. பகவானுடைய ஆற்றல்கள், அவருடைய சக்திகளை நினைச்சு இந்த இடத்துல அவர் என்னன்னு வேண்டிக்கிறாரு, தன்னுடைய குற்றங்களை மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லி பகவான்கிட்ட மண்டிட்டு கேட்கிறாரு. மாதாஜி வாய்ஸ் வரலைங்க. வர ஒரு நிமிஷம் ஸ்லைட். ஓகே, ஹரே ராம். 45 படிங்க மாதாஜி. यस् माताजि। अदृष्टपूर्वं हृषितोऽस्मि दृष्ट्वा भयेन च प्रव्यथितं मनो मे तदेव मे दर्शय देवरूपं प्रसीद देवेश जगन्निवास। ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजि। ஜெகன்னிவாச அது என்ன சொல்றாரு, அகிலத்தின் அடைக்கலமே, தேவேஷே தேவர்களின் இறைவனே, என் மீது கருணை காட்டுங்கள், என்னுடைய கருணை காட்டி உங்களுடைய தெய்வீக ரூபத்தை காட்டுங்கள் அப்படிங்கிறாரு. என்ன சொல்றாரு, இதுவரை நான் கண்டீராத விஸ்வரூபத்தை பார்த்த பிறகு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அவருக்கு வந்து இப்படி யாருமே பார்க்காத ஒரு விஸ்வரூபத்தை தான் பார்த்ததுனால அவருக்கு வந்து ஒரு சந்தோஷம் கிடைக்குது, ஒரு பெருமை, ப்ரௌடு வேற இருக்குது அவருக்கு. யாரும் பார்க்காத தனக்கு கிடைச்சதே. யாருக்கு கிடைக்கும்? பக்தனுக்கு தான் கிடைக்கும். அந்த பக்தன் எப்படிப்பட்டவன்? பகவான் மேல தூய அன்பு புரிஞ்சவன். அது பார்த்து அவருக்கு வந்து சந்தோஷமும் இருக்கு. ஆனால் அதே சமயத்தில் பயத்தினால் எனது மனம் குழம்புகின்றது. அதனால இது வந்து போதும், எனக்கு வந்து உங்களுடைய தெய்வீக ரூபத்தை, அதாவது 4 கை ரூபத்தை காட்டி அருளுங்கள் அப்படின்னு வந்து அடுத்தது வேண்டுகோள் வைக்கிறாரு. மாதாஜி இது நானே சொல்லிடுறேன் மாதாஜி, நிறைய ஸ்லோகங்கள் இருக்கு. என்ன சொல்றாரு, விஸ்வரூபமே,
1000 கரங்களுடைய இறைவனே. அவருக்கு வந்து சகஸ்ர கரங்கள், அந்த 1000 கரங்களை பத்தி சொல்றாரு. தலையில் மகுடத்துடனும் கைகளில் சங்கு சக்கரம் கதை மற்றும் தாமரை மலருடனும் விளங்கும் உமது 4 கை ரூபில் உண்மை காண விரும்புகின்றேன். அந்த நாராயண ரூபத்தை எனக்கு காட்டியருளுங்கள் அப்படின்னு கேட்கிறாரு. உண்மை அந்த ரூபத்தில் காண நான் பேராவல் கொண்டுள்ளேன். முதல்ல விஸ்வரூபத்தை கேட்கிறாரு, பகவான் காட்டுறாரு. இப்ப 4 கை ரூபத்தை கேட்கிறாரு, பகவான் வந்து அந்த ரூபத்தையும் இப்ப காட்ட போறாரு. எப்படி காட்டுறாரு? குருவம்ச வீரர்களில் சிறந்தவனே அர்ஜுனனை கூப்பிடுறாரு. எனது இந்த விஸ்வரூபத்தை இதற்கு முன் உனக்கு முன் யாரும் கண்டதில்லை. இந்த மாதிரி முழுமையான விஸ்வரூபம் உனக்கு மட்டும்தான் காட்டப்பட்டது. அது எப்படிப்பட்டது? இது வந்து இந்த பௌதீக உலகத்துல மட்டுமே காட்டப்படக்கூடிய அந்த தோற்றம். ஆன்மீக உலகங்கள்ல இந்த விஸ்வரூபத்தை பார்க்க முடியாது. அதுவும் ஒரு க்ஷண நேரம் தான் வந்து இங்க வந்து போர்க்களத்துல காட்டப்படுது. அப்படிப்பட்ட அந்த ரூபத்தை இதற்கு முன் யாரும் கண்டதில்லை. ஏனெனில் வேதங்களை படிப்பதாலோ யாகங்களை செய்வதாலோ தானங்களாலோ புண்ணிய செயல்களாலோ கடும் தவங்களாலோ எனது இந்த உருவத்தை ஜட உலகில் காண்பது என்பது இயலாகும். என்ன சொல்ற? வேதேஷு யக்னேஷு தபஷு செய்வ அப்படின்னு ஒரு பாட்டு நம்ம படிச்சிருக்கிறோம் 8வது இதுல. அதுல என்ன சொல்றாங்க? வேதங்களை படிச்சாலோ யாகங்கள் செஞ்சாலோ தானம் புரிஞ்சாலோ தவம் செய்தாலோ என்ன பார்க்க முடியாது? பகவானுடைய உருவத்தை பார்க்கிறதுங்கிறது அரிதானது அப்படின்னு சொல்லப்பட்டது. அதை தான் இங்கேயும் சொல்லி இருக்கிறாங்க. எனது இந்த கோரமான உருவத்தை கண்டு நீ மிகவும் பாதிக்கப்பட்டு குழம்பியுள்ளாய். என்னுடைய இந்த உருவத்தை பார்த்து நீ ரொம்ப பயந்து போயிட்ட, குழப்பம் வந்துட்டு. இனி இது முடிவு பெறட்டும். இனிமே நான் இது வந்து இந்த உருவத்தை மறைச்சிடுறேன். எனது பக்தனே, எல்லா குழப்பங்களிலிருந்தும் விடுபடுவாயாக. அமைதியான மனதுடன் நீ விரும்பும் உருவத்தை தற்போது நீ காணலாம். அர்ஜுனன் வந்து என்ன சொல்றாரு? 4 கை ரூபத்தை கேட்கிறாரு. அதுதான் இந்த பிக்சர்ல இருக்கக்கூடிய அந்த நாராயண ரூபம். சங்கு சக்கரம் கதை மற்றும் தாமரை ஏந்திய அந்த அழகிய ரூபத்தை அர்ஜுனன் வேண்டாரு. அந்த ரூபத்தை இப்ப நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி பகவான் காட்டுறாரு. அதாச்சு 50. ஹரே கிருஷ்ண. Yes, Mataji. Hare Krishna, Mataji. Sanjaya uvacha ityarjunam vasudevasthatokva swakam rupam darshayamasa bhuyah ashvasayamasa cha bhitamenam bhutva punah saumya vapurmahatma. Hare Krishna, Mataji. இப்ப வந்து சஞ்சயன் என்ன பாக்குறாரு? இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு இல்லையா? அவர் வந்து திருதராஷ்டிரன் சொல்றாரு. என்ன சொல்றாரு? புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர் அர்ஜுனரிடம் இவ்வாறு பேசிய பிறகு 4 கரங்களையுடைய தனது சுய உருவத்தையும் அவருடைய அந்த நாராயண தோற்றத்தையும் இறுதியில் 2 கரங்களுடனான உருவையும் 2 கைகளுடைய அந்த கிருஷ்ண ரூபத்தையும் காட்டி அச்சமுற்று இருந்த அர்ஜுனனை உற்சாகப்படுத்தினார். பயந்து போயிருந்த அர்ஜுனனுக்கு மகிழ்ச்சியை கொடுத்தார். இதெல்லாம் வந்து யார் பாக்குறா? சஞ்சயன் பாக்குறாரு. பார்த்துட்டு திருதராஷ்டிரன்ட்ட சொல்லிட்டு இருக்கிறாரு. இது படிங்க மாதாஜி. 51, 52. Yes, Mataji. दृष्ट्वेदं मानुषं रूपं तव सौम्यं जनार्दन इदानीमस्मि संवृत्तः सचेतः प्रकृतिं गतः. श्रीभगवानुवाच सुदुर्दर्शमिदं रूपं दृष्टवानसि यन्मम देवा अप्यस्य रूपस्य नित्यं दर्शनकाङ्क्षिणः. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணரை அவரது உண்மையான உருவில் கண்ட போது பகவான் வந்து அவருடைய உண்மையான உருவம், அதாவது 2 கை ரூபம், அந்த ரூபத்துல பார்த்த பொழுது அர்ஜுனன் கூறினான், ஓ ஜனார்தனா, மனிதனை போன்று தோன்றக்கூடிய மிகவும் அழகான இந்த உருவத்தை கண்டு எனது மனம் தற்போது அமைதி அடைந்துள்ளது. 2 கை ரூபம் தான் நம்ம எல்லாருக்கும், நமக்கெல்லாம் நம்மளுடைய பௌதிக கண்ணுக்கு என்ன தெரியும்? அந்த 2 கை தோற்றம் தான் நமக்கெல்லாம் நார்மலா பழக்கப்பட்டோம். 4 கை ரூபமே வந்து கோவில்ல தான், திருக்கோவில்ல தான் பகவானுக்கு 4 கை ரூபத்தை நம்ம பார்ப்போம். அதை தவிர அதனால 2 கை ரூபமா இருக்கக்கூடிய கிருஷ்ணனை பார்த்தோம்னா அவருக்கு வந்து சந்தோஷம் வந்துருது. நான் எனது சுய இயல்பினை மீண்டும் அடைந்து விட்டேன். அதாவது ஆச்சரியம், குழப்பம், பயம் இதுல இருந்தெல்லாம் வந்து விடுபட்டு நார்மலான அந்த நிலைக்கு வந்துடுறாரு அர்ஜுனன். மேலும் என்ன சொல்றாரு? புருஷோத்தமனான முழுமுதற் கடவுள் கூறினார், எனது அன்பு அர்ஜுனா, இப்போது நீ பார்க்கும் இந்த உருவம், அதாவது இப்ப பார்க்கக்கூடிய அந்த கிருஷ்ண தோற்றம் எப்படிப்பட்டது? கிருஷ்ண உருவம்
காண்பதற்கு மிகவும் அரிதானது. அதான் இங்க வந்து சுதுர்தர்ஷனம், சுதுர்தர்ஷனிதம் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதாவது யாராலையும் பார்க்கக்கூடியது. அந்த விஸ்வரூபத்தை கூட பார்க்கணும்னா பார்த்துடலாம், 4 கை ரூபத்தை கூட பார்க்கணும்னா பார்க்கலாம். ஆனா அந்த கிருஷ்ண ரூபத்தை பார்க்கறதுங்கிறது ரொம்ப ரொம்ப அரிதானது. அதனாலதான் தேவகி வயித்துல இருக்கக்கூடிய அந்த கிருஷ்ணன் பிறக்கிறதுக்கூடிய அந்த காலகட்டத்துல தேவர்கள்லாம் வந்து அங்க கூடி இருக்கிறாங்க. அப்பவாவது நம்ம கிருஷ்ணரை தரிசனம் பண்ணலாமேன்னு மாதிரி என்ன பண்றாங்க, பிரியமான இந்த உருவத்தை தரிசிப்பதற்கான வாய்ப்பை தேவர்களும் எப்போதும் நாடுகின்றனர். அவங்களும் எப்போதும் வந்து என்ன பண்றாங்க, அந்த உருவத்தை தரிசிக்கணும் அப்படின்னு காத்து கிடக்குறாங்க, கீர்த்தனம்லாம் பாடுறாங்க, தவம் இருக்கிறாங்க அப்படின்னு வந்து பகவான் சொல்றாங்க. 54 மாதாஜி. நைஸ் மாதாஜி. பக்த்யா த்வனன்யயா சக்ய அஹமேவம் விதோர்ஜுன ஞாத்தும் த்ரஷ்டும் ச தத்வேன் பிரவேஷ்டும் ச பரந்தப. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எனது அன்பு அர்ஜுனா, உன் முன் இருக்கும் என்னை இப்ப பகவான் வந்து என்ன பண்றாரு, அர்ஜுனனுக்கு எதுக்கு நிக்கிறார் தேர்ல. களப்பற்ற பக்தி தொண்டினால் மட்டுமே இது போன்று நேரடியாக காணவும் புரிந்து கொள்ளவும் முடியும். அந்த 2 கை ரூபமா இருக்க கிருஷ்ணர் பகவான் அப்படிங்கறத யாரால புரிஞ்சுக்க முடியும்? அனன்ய பக்தி, யார் ஒருத்தவங்க வந்து களங்கமற்ற தூய பக்தி செய்யறாங்களோ அவங்களால மட்டும்தான் புரிந்து கொள்ள முடியும். இப்ப அர்ஜுனனுக்கு ஏன் வந்து இவ்வளவு ஞானங்களை வந்து பகவான் வந்து உபதேசிக்கிறாரு பாத்தீங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அந்த அளவுக்கு அர்ஜுனன் வந்து பகவான் மேல பக்தி கொண்டவன். அது வந்து ஒரு நிகழ்ச்சி வந்து துவாரகையில நடக்குது. ரொம்ப காலம் கழிச்சு பாண்டவர்கள்ல வந்து அர்ஜுனன் வந்து என்ன பண்ணுவான், கொஞ்ச காலத்துக்கு ஒரு தரம் தன்னுடைய பகவானா இருக்கக்கூடிய கிருஷ்ணரை போய் சந்திக்கணும் அப்படின்னு போய் பார்க்க போவார். அந்த மாதிரி துவாரகைக்கு போகும் பொழுது வெகு நாள் கழித்து பார்த்ததுனால நண்பர்கள் 2 பேரும் என்ன செய்வாங்க, ஒன்னா கூடி உட்கார்ந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. பேசி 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 அன்னைக்கு பொழுதே போயிடும், இரவு வந்துடும். 2 பேரும் என்ன செய்வாங்க, பேசிக்கிட்டு இருக்க அந்த அறையிலேயே படுத்து தூங்கிடுவாங்க. ருக்மணி வந்து எப்ப கிருஷ்ணர் வருவாருன்னு காத்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனா கிருஷ்ணரை காணவே காணும். என்னடா ஆச்சு அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க பேசிக்கிட்டு இருந்த அந்த ரூமுக்கு வந்து பார்த்தா 2 பேரும் தூங்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப வருத்தமா போயிடும், கிருஷ்ணர் நம்மளை மறந்துட்டு அர்ஜுனனுடைய பொழுத கழிக்கிறாரு அப்படின்னு. சரி, பொழுதுதான் கழிச்சாரு, படுத்தாரு, தூங்கினாரு, அதாவது ஒழுங்கா இருக்காருன்னா இல்ல. எப்படின்னா தலைமாடு கால் மாடா இருக்கு. அர்ஜுனுடைய கால் பகுதி எங்க இருக்குன்னா பகவானுடைய தலைகிட்ட இருக்குது. பகவானுடைய கால் பகுதி அர்ஜுனுடைய தலைகிட்ட இருக்கு. அது பரவாயில்ல, ஒரு இறைவனோட கால் பக்தன் கிட்ட இருக்கலாம். ஆனா பக்தனுடைய கால் வந்து பகவான் கிட்ட இருக்கலாமா தலையில? அதை பார்த்தோம்னா உங்களுக்கு ரொம்ப கோபம் வந்தது ருக்மணிக்கு. ஆனா அப்ப அந்த நேரத்துல காட்ட முடியாது இல்லையா, அதனால போயிடுறாங்க அமைதியா. மறுநாள் பொழுது விடிஞ்சு பகவான் கிருஷ்ணர் அங்க வரும்பொழுது அவங்க புடிச்சுக்கிறாங்க. என்ன பண்றாங்க, இப்ப வீட்டுல எல்லாம் நம்ம கணவன் மனைவிக்குள்ள நடக்கிற சண்டை மாதிரிதான் அங்க வந்து ருக்மணி தாயார் என்ன பண்றாங்க, நீங்க ரொம்ப இடம் கொடுக்குறீங்க அர்ஜுனனுக்கு, என்னதான் உங்க ஃப்ரெண்டா இருந்தாலும் நீங்க சுத்தமா என்ன மறந்துட்டு அவரு கூடயே பொழுத கழிச்சிங்க. 10ஆவதுக்கு அவரு எப்படி படுத்திருந்தாரு அந்த நிலை வந்து எனக்கு ரொம்ப மனசு வருத்தமா இருக்கு. அவருடைய கால்கள் வந்து உங்க தலைப்பகுதியில இருந்தது, அதை பார்த்தோன்னா நான் ரொம்ப கோவப்பட்டேன் அப்படின்னு சொல்லி பகவான்கிட்ட சொல்றாங்க. சொன்னா நீ அப்படியா நினைக்கிற, ரொம்ப சாதாரணமா எடை போட்டியா அர்ஜுனனை? சரி, நான் இன்னைக்கு நைட்டு வந்து நான் போகல, அர்ஜுனன் பக்கமே இருக்கிற அறை பக்கமே நான் போகல, அவன் தனியா இருப்பான், நீ போய் பாரு அவன் அறைக்குள்ளன்னு. அது எப்படி அந்நிய ஆடவன் இருக்க அறைக்குள்ள நான் என்ன எப்படி போக சொல்றீங்க அப்படின்னு சொன்னேன். அந்நிய ஆடவன் நினைக்காத, உன்னுடைய குழந்தைவன், நமக்கு எல்லாம் குழந்தைதான்வான் அப்படின்னு நீ போய் பாரு அப்படின்னு பகவான் சொல்லுவாங்க. சரின்னு அன்னைக்கு நைட்டு வந்து கிருஷ்ணர் வந்து அர்ஜுனன் பார்க்க போக மாட்டாரு. அர்ஜுனன் மட்டுமே இருக்கக்கூடிய அந்த அறைக்குள்ள தாயார் வந்து என்ன பண்ணுவாங்க, தயங்கி தயங்கி போவாங்க. ஒரே இருட்டா இருக்கும். அந்த ரூமுக்குள்ள பார்த்தா அர்ஜுனன் வந்து அந்த கட்டில்ல தூங்கிட்டு இருப்பாரு. ஆனா ஒரு பேச்சு குரல் கேட்கும், முணு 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 முணுன்னு ஒரு சவுண்டு கேட்கும், மென்மையான ஒலி வந்து கேட்கும். அர்ஜுனன் தூங்குறாரு. யாருகிட்ட பேச்சு குரல், யாரு இருக்காங்க பேச்சு குரல் கேக்குதே அப்படின்னு என்ன பண்றாங்க, கிட்டக்க நெருங்கி போய் பாக்குறாங்க. நெருங்கி போய் பார்க்கும் பொழுது அர்ஜுனனுடைய உடல்ல இருக்கக்கூடிய அந்த நாடி நரம்புகள் எல்லாம் என்ன சொல்லுது, கிருஷ்ண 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 கிருஷ்ணன்னு ஒலிக்குதான். அந்த அளவுக்கு அவன் தூங்கும் பொழுது கூட அவனுடைய அங்கங்கள்லாம் வந்து கிருஷ்ணரை வந்து நாமத்தை உச்சரிக்குதான். அதனாலதான் கிருஷ்ணர் என்ன பண்றாரு, அர்ஜுனனுக்கு கண்டாலும் ஓடி போய் வாஞ்சையோட வந்து பழகுறாரு, இந்த ஞானத்தை வந்து அவருக்கு கொடுக்குறாரு. அப்படிப்பட்ட ஒரு தெய்வீக தன்மை வந்து அவருக்கு இருக்குது அப்படின்னு அதை பார்த்தோன்னா புரிஞ்சுக்கிறாங்க ருக்மணி. புரிஞ்சுக்கிட்டு பகவான்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கிறாங்க. அதுக்கு பிறகு அந்த அளவுக்கு
இருக்கிறதுனாலதான் இங்க வந்து பகவான் சொல்றாரு, இவ்வழியில் மட்டுமே என்னை பற்றி உண்மையின் ரகசியங்களிலே உன்னால் நுழைய முடியும். அந்த அளவுக்கு என்ன பகவான்கிட்ட பக்தி இருக்கிறதுனாலதான் இந்த ஞானங்கள்லாம் அவருக்கு வந்து வழங்கப்பட்டது, இந்த ரகசியங்கள்லாம் அவருக்கு வந்து தெரியப்படுத்தப்பட்டது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். 55 மாதாஜி. Yes, Mataji. Matkarma krin matparamo madbhakta sangavarjitaha nirvaira sarvabhuteshu yassamameti pandava. Hare Krishna. எனது அன்பு அர்ஜுனா, எவனொருவன் எனது தூய பக்தியில் ஈடுபட்டுள்ளானோ, பலநோக்கு செயல்கள் மற்றும் மன கற்பனைகளின் களங்கங்களிலிருந்து முற்றிலும் விடுபட்டுள்ளானோ. நம்ம குரூட்டிவ் ஆக்ஷனே செய்யக்கூடாது. எது செஞ்சாலும் என்ன செய்யணும், பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடாது. எல்லாத்தையும் பகவானுக்கு அர்ப்பணிச்சு செய்யணும். அடுத்தது மன கற்பனை. நாமளே வந்து கற்பனையில என்ன பண்ணக்கூடாது, அப்படி இருக்கலாம் இப்படி இருக்கலாம்னு மன கற்பனை மூலமா இறைவனை வர்ணிக்க முடியாது. களங்கங்கள் இருந்து முற்றிலும் விடுபட்டுள்ளானோ. நம்மள்ட்ட என்னென்ன களங்கங்கள் இருக்கு, காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம்னு ஏகப்பட்ட களங்கங்கள் நம்ம மனசுல குடிகொண்டிருக்கு. அதுல இருந்தெல்லாம் வெளியில வந்துட்டானோ, எனக்காக செயல்படுகின்றானோ, எது செஞ்சாலும் பகவான் கிருஷ்ணருக்கு கிருஷ்ணருக்கு கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு செய்கின்றானோ, என்னை தனது வாழ்வின் பரம இலக்காக வைத்துள்ளானோ. நம்மளுடைய அல்டிமேட் கோல் என்ன, இறைவனுடைய திருப்பாதத்தை சென்று சேர்றது, அது முக்தி அடையிறது அப்படின்னு யார் ஒருத்தவங்க இருக்கிறாங்களோ, மற்றும் எல்லா உயிர்களிடத்தும் நண்பனாக உள்ளானோ. சர்வ பூதேஷு, அனைத்து உயிர்களிடத்தும் நம்ம எப்படி இருக்கணும், எல்லாரிடத்திலும் பகவான் இருக்கிறார், எல்லார் உள்ளத்துக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கிறாரு அப்படிங்கறது மனசுல நிறுத்தி எல்லாரையும் சமதர்சனமா நம்ம பார்க்கணும். நண்பர்களா இருந்த உங்களுக்கு உதவி பண்ணணும். அவன் நிச்சயமாக என்னை வந்தடைகின்றான் அப்படின்னு இதுல வந்து பகவான் சொல்றாங்க. இதுல வந்து மத் கர்ம கருண் அப்படின்னு வந்திருக்கு இல்லையா. மத் கர்ம அப்படின்னா கிருஷ்ண கர்ம அப்படின்னு வேறு. கிருஷ்ண கர்ம அப்படின்னு பாத்தீங்க என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம வந்து நம்ம சம்பாதிக்கக்கூடிய பொருள்ல நம்ம வந்து நமக்கு எவ்வளவு வருமானம் வரும், அதுல வந்து ஒரு சம பாதியை வந்து பகவானுடைய தொண்டுக்காக கொடுக்கணும்னு சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. நாம அந்த அளவுக்கு நம்ம ஒண்ணும் கொடுக்க வேண்டிய, அந்த அளவுக்கு நமக்கு தாராள மனசெல்லாம் நமக்கு வராது. நாம அந்த அளவுக்கு கொடுக்கவும் வேண்டிய அவசியம் இல்லை. ஆனாலும் நாம என்ன செய்யலாம், ஒரு சிறு பகுதி, 10ல ஒரு பங்கு, 100ல ஒரு பங்காவது நம்ம இறைவனுடைய தொண்டுக்கு நம்ம கொடுக்கணும். ஏன்னா இறைவனுக்கு வந்து அழகான கோயில் கட்ட வேண்டிய அவசியம் இருக்குது. அங்க வந்து என்ன நந்தவனம் அமைச்சு அதுக்கு வந்து பூவெல்லாம் தேவைப்படுது பகவானுக்கு மாலை தொடுக்க. அப்புறம் கோசாலா ஏற்படுத்தி வந்து அந்த பால் வந்து பகவானுக்கு பிரசாதம் படைக்க தேவைப்பட வேண்டியிருக்கு. நிறைய புஸ்தகங்கள் வந்து என்ன பண்றாங்க, வெளியிடுறாங்க. அது புக் டிஸ்ட்ரிபியூஷன், பிரசாதம் வர்றவங்க அல்ல அனைத்து பக்தர்களுக்கும் பிரசாதம் வந்து வாரி வழங்கப்படுது. இதுக்கெல்லாம் வந்து நிறைய கோயிலுக்கு செலவாகும். அவங்க சன்னியாசிகள் எங்க போவாங்க பணத்துக்கு, நாம வந்து நம்மளுடைய பங்குல வந்து ஒரு துளி பங்கு பகவானுக்காக நம்ம கொடுக்கலாம். அப்படி செய்யறது வந்து கிருஷ்ண கர்மான்னு சொல்லப்படுது. சரி, நமக்கு வசதி இல்லை, நமக்கு பணம் கொடுக்க முடியாது அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. பணம் தான் கொடுத்து நம்ம பகவானுக்கு தொண்டு செய்யணும்னு அவசியம் இல்லை. நாம வந்து உடலால பகவானுக்கு தொண்டு செய்யலாம். எப்படி செய்யலாம், நம்ம அந்த கோயில போய் தூய்மைப்படுத்தலாம், கூட்டலாம், கிளீன் பண்ணி துடைக்கலாமா போடலாம். அங்க வந்து என்ன பண்ணலாம், பிரசாதத்தை வர்ற பக்தர்களுக்கு விநியோகம் பண்ணலாம், புக்கு விநியோகம் பண்ணலாம். அங்க செப்பல் ஸ்டாண்டை நம்ம நிர்வாகம் பண்ணலாம். பகவானுக்கு கீர்த்தன் பாடலாம், பூ கட்டி கொடுக்கலாம், காய்கறி எல்லாம் அரிஞ்சு கொடுக்கலாம். நம்ம வந்து இனிஷியேட்டடா இருந்தோம்னா சமைச்சு பகவானுக்கு பிரசாதம் படைக்கலாம். இப்படி பகவான அலங்காரம் பண்றதுக்கு தேவையான ஆடை ஆபரணங்களை நம்ம துவைச்சு கிளீன் பண்ணி அந்த மாதிரி கூட நம்மளால உடலால கூட பகவானுக்கு தொண்டு செய்ய முடியும். இது எல்லாமே என்னன்னா கிருஷ்ண கர்ம அப்படின்னு சொல்லப்படுது. அதை வந்து நாம எல்லாருமே வந்து பக்தர்களா இருக்க நாம எல்லாம் செஞ்சோம்னா பகவான் வந்து திருப்தி அடைவார். எனக்காக தொண்டு புரியுறான், அவனுக்கு நான் தொண்டு புரியணும் அப்படின்னு பகவான் வந்து திருப்தி அடைவாராம். அந்த மாதிரி நம்முடைய செயல்கள்லாம் நம்மளுடைய திருப்திக்காக இல்லாம பகவானோட திருப்திக்காக செயல்படணும் அப்படின்னு இதுல சொல்லப்பட்டிருக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பலஸ்ருதி சொல்லிடுங்க. ஓம் தத்சதிதி ஸ்ரீமத்பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீகிருஷ்ணார்ஜுன சம்வாதே விஸ்வரூப தர்ஷன யோகோ நாம ஏகாதசோऽध्यायः. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.
வாஞ்சாகல்பதருभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। श्रील प्रभुपादा की जय। नामाचार्य हरिदास ठाकुर की जय। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे। ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ். நடுவில் ஏற்பட்ட தடங்களுக்கு நான் உங்கள்கிட்ட எல்லாம் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நெட்வொர்க் சரியில்லாம போச்சு. எல்லாருக்கும் நன்றி. இப்ப யாருக்காச்சும் இந்த 11th சாப்டர்ல டவுட்ஸோ இல்ல சந்தேகங்கள் இல்ல கருத்துக்கள் இருந்தா தெரிவிக்கலாம். ஹலோ மாதாஜி, நான் சரஸ்வதி மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. நான் என் பேத்தி அந்த இது ஸ்லோகன் சொல்றேன்னு சொல்றா, அத கேளுங்க மாதாஜி. சொல்லுங்க. ओम श्री परमात्मने नमः। अथ पंचमोऽध्याय। अर्जुन उवाच संन्यासस्तु महाबाहो निष्ठेन सपरामुखौ सर्वसंन्यासात् धर्मयोगो विशिष्यते। ज्ञेयः नित्यसंन्यासी यो न केऽस्ति न काङ्क्षति निर्बन्धो हि महाबाहो रहस्यं शतशिष्यते। साङ्ख्ययोगो विदग्धाः जगवन्तिकपण्डिताः एकमाप्यातये सम्यक् दुर्युक्तिञ्चिते बलम्। அவர்தான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அந்த குழந்தைய வீடியோல வர சொல்லுங்க. பேர் என்னம்மா? வர சொல்றேன். குழந்தைகள் கிளாஸ்ல சேர்க்கலாம். குழந்தை கிளாஸ் ஸ்கூல்ல சொல்லித்தரா மாதாஜி. ஓகே. பேரு என்னம்மா குழந்தை பேரு? சொல்லுமா, பேர் சொல்றா. என்னோட பேரு நவ்யஸ்ரீ. மதியஸ்ரீ. ஓகே. எங்க வீடியோ காட்டுங்க, உங்க காட்டுங்க, எல்லாரும் பாக்கட்டும். ஒரு நிமிஷம். வீடியோ ஆன் பண்ணுங்க. ரோகிணி, இதுல எப்படி வீடியோ ஆன் பண்றது? எங்கம்மா அம்மா? ஆடியோ பக்கத்திலேயே வீடியோன்னு ஒண்ணு இருக்கும் பாருங்க, அதை ஆன் பண்ணுங்க, டச் பண்ணுங்க. அது சொல்லிட்டு ஸ்லோகம் வீடியோ ஆன் பண்ண சொல்றாங்க. ஸ்லோகம் சொல்லிட்டு வீடியோ ஆன் பண்ண சொல்றாங்க. எப்படி ஆன் பண்றது வீடியோ?